वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। भक्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी शुभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पद्रव्यस्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा एल्लரும் हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा हरे राम हरे राम हरे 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 कृष्ण हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम हरे राम हरे राम राम हरे कृष्ण माता जी। हरे कृष्णा। जय जय श्री चैतन्य जय சாரி ஆஸ் யூஷுவல் காலையில கிளாஸ் ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்யா பிராக்டிஸ் ஆயிட்டு இது முடிஞ்சாலே அது ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து நம்ம என்ன பார்த்திருக்கோம் இதுவரை? அதாவது மாதாஜி நம்மளோட இந்த ஜட வாழ்க்கையில இருந்து நம்ம எப்படி, அதாவது நம்ம இந்த உயிர் வாழி வந்து மாதாஜி முக்குணங்களால வந்து பந்தப்பட்டு இருக்காங்க. அப்ப வந்து அர்ஜுனன் வந்து 3 கேள்வி வந்து கேட்கிறாரு. அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிடலாம், அதுல இருந்து நம்ம எப்படி இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம எப்படி கடந்து வந்திருக்கோம், அதனோட அறிகுறிகள் அப்படின்னு 3 கொஸ்டின் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு. அப்ப வந்து பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அதுக்கு பலவிதமான முறைகள் இருக்குது. ஆனா அதுல வந்து பக்தி தொண்டுதான் யார், அதாவது என்னுடைய கவனம் தவறாம நித்தியமா உண்மையான பக்தி தொண்டுல யாரு செய்யறாங்களோ அவங்க வந்து இந்த முக்கணங்கள்ல இருந்து வெளிப்பட்டு பிரம்ம நிலைக்கு வருவாங்க. பக்தி தொண்டு மெயின். சோ இந்த பக்தி தொண்டுல இருந்து நம்ம எக்ஸிஸ்ட் அதாவது முக்கணங்கள்ல இருந்து எக்ஸிஸ்ட் ஆகி பக்தி தொண்டுக்கு போறதுக்கு நமக்கு ஒரு வழியை வந்து பகவான் கிருஷ்ணரே வந்து சொல்றாரு மாதாஜி. அதுக்கப்புறம் தான் அடுத்த சாப்டர் வந்து 15th சாப்டர். அந்த புருஷோத்தமரோட யோகத்தை நம்ம வந்து எப்படி அடையிறது அப்படிங்கிறத வந்து என்ன கோல்னா, நம்ம இதுல இருந்து விடுபட்டு எப்படி அவரை கோலோகம் போய் சேர முடியுங்கிற வழிய வந்து பகவான் கிருஷ்ணரே வந்து நமக்கு சொல்றாரு மாதாஜி. அப்ப வந்து இதுக்கு ஒரு உதாரணம் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆலமரத்தை வந்து சொல்றாரு. ஆலமரத்தை வந்து நமக்கு இந்த ஜட பிணைப்பு, அதாவது உயிர் வாழ்வில் வந்து இந்த இயற்கை ஜடை பிணைப்புல இருக்கிறதுனால அத வந்து ஒரு ஆலமரத்துக்கு வந்து ஒப்பிடுறாங்க. அந்த ஆலமரம் என்ன ஆகுதுன்னா, அது வந்து பாட்டு பை பாட்டா பிரிச்சிருக்குது. வேர்கள் மேலையும் அதனுடைய கீழ் இது வந்து அடுத்த பிரான்ச் வந்து கீழையும் கிளைகள் இலைகளாகவும் இந்த மாதிரி பாட்டு பை பாட்டு இருக்கு. மேல வந்து இருக்கிறது வந்து பிரம்மலோகம், அதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து நம்ம பூலோகம், அடுத்து கீழோகம். இப்படி ஒண்ணு ஒன்னா வந்து நமக்கு இருக்குது மாதாஜி. அப்ப வந்து இதுக்கு வந்து நமக்கு என்ன செய்யணும்னாக்க, அந்த வேறு வந்து அது எவ்வளவு தூரம் இருக்குது, எங்க இருந்து தொடங்கி இருக்கு, எங்க போய் முடியுது அப்படிங்கறதெல்லாம் நமக்கு வந்து தெரியாது. அப்ப வந்து நம்ம வந்து இதனுடைய மூலத்தை, அந்த பிரம்ம லோகத்தை வந்து நம்ம எப்படி போய் சேரணுங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து 1 by 1 நம்ம வந்து தேடி சர்ச் பண்ணணும். அதாவது உதாரணத்துக்கு வந்து நான் வந்து என்னோட தந்தை இவரு, அதே மாதிரி அவங்க எங்க தந்தையோட தாத்தா, அப்படி வழிமுறை அப்படி போய் கடைசியில் அதனுடைய மூலத்தை வந்து கண்டுபிடிக்கிறது வந்து பிரம்மனை கண்டுபிடிக்கும். அவருடைய யாரு, அந்த பிரம்மன் எப்படி வந்தாரு அப்படின்னு பார்க்கும்போது பகவான் விஷ்ணு தான் இதுக்கு வந்து மெயின், பகவான் கிருஷ்ணர் தான் மெயின். அவர் வந்து கர்ப்போத கசாயி இப்படி அவர்கிட்ட தோடுனவர் தான் இந்த பிரம்மன். அந்த பிரம்மன் வந்து
ஃபர்ஸ்ட் மேல அவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவரு வந்து மத்த அந்த பிரகிருதி மனிதர்கள் அவங்க கர்மத்துக்கு ஏற்றபடி அவங்க அந்த அந்த பிறவிகளை வந்து அடையிறாங்க. இப்படி அடையிறாங்க. அதனுடைய பலன்கள்லாம் சொல்லப்படுது. ஆனா நம்ம வந்து இந்த வேறு எங்க இருக்கு, இது எப்படி அறுக்கிறது, எப்படி நம்ம அது போய் சேரணும்னாக்க நம்ம வந்து ஒரு ஆயுதம் எடுத்துக்கணும். அந்த ஆயுதம் என்னன்னாக்க பற்றுல அந்த அட்டாச்மெண்ட்ல இருந்து நம்ம போகணும் மாதாஜி. அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். அந்த இதை நம்ம அடையணும்னாக்க நம்ம என்ன செய்யணும்னாக்க அப்படி அப்ப வந்து நம்ம வந்து இப்படி அடையணும்னாக்க இதுல வந்து இதுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருக்காங்க வேர்கள்னா என்ன, பிரான்ச்னா என்ன, இதுல வந்து மனம், அது புலன்கள் ஒவ்வொன்றும் இது அறியறதுக்கு வேதங்கிறதும் வேணும். நம்மள வந்து அந்த மூலத்தை அறிஞ்சிட்டா அவங்க வந்து வேதங்கள் கற்றவர்களாக கருதப்படுறாங்க மாதாஜி. அதுக்கப்புறம் வந்து என்னன்னாக்க எப்படின்னாக்க வந்து நம்ம வந்து பகவான் கிருஷ்ணருக்கு தொண்டு புரியணும் அப்படி நம்ம அந்த ஒரு நிலையை அடைங்கிறது நம்மளால நமக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்லை. அப்ப நம்ம வந்து ஒரு பரம்பரையா வந்த ஒரு ஆசிரியரை வந்து நம்ம ஒரு குருவை வந்து நம்ம அந்த இதை அவங்க எழுத்துக்கிடணும். அவங்க கிட்ட இருந்து நம்ம அதாவது அவங்க கிட்ட இருந்து நம்ம எல்லாமே படிக்கணும். ஆச்சாரிய கிட்ட இருந்தும் பிரபுஜி நமக்கு ஸ்ரீல பிரபுபாதாஜி வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த இதுல நமக்கு என்னென்ன பிரின்சிபல்ஸ் அதை வந்து நம்ம கேட்கணும். அது ஸ்மரணம், கீர்த்தனம், சிரவணம் இந்த இருக்குது. அடுத்து வந்து 4 ரெகுலேஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்து வந்து நம்ம சாதனை வந்து மெயினா செய்யணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை இப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அந்த பற்று நீன்மையில இருந்து நம்ம விலகி ஒரு இதுக்கு நம்ம வந்து வருவோம் மாதாஜி. இப்படிப்பட்ட ஆச்சாரியரை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதான் வந்து 5th சாப்டர்ல இருந்து நமக்கு சொல்றாங்க மாதாஜி. அது நீங்க கொஞ்சம் நீங்க அது எனக்கு கொஞ்சம் சரியா புரியல 5th சாப்டர். சோ இது வரைக்கும் நான் பண்ணது கரெக்டா இருக்கான்னு தெரியல. இந்த அளவுக்கு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கேன் மாதாஜி. ரொம்ப நல்லா டெப்த்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கீங்க. அப்படியே ஸ்விட்ச் பண்ணி இனிமே இந்த சைட்ல நீங்க உட்காரணும். நீங்களும் டீச் பண்ண ஆரம்பிக்கணும். கரெக்ட் மாதாஜி. அதான் சொல்லணும்னு நினைச்சேன். அவங்கள L1 கிளாஸ் எடுக்க சொல்ல ஆரம்பிக்கலாம். சோ அது உண்டி சேது மாதாஜி உண்டி இல்ல, நீங்களும் அதே தான் பண்ணுங்க விக்டோரியா மாதாஜி. எப்பவுமே பெர்ஃபெக்ட் ஆயிட்டு தான் இந்த சைடு வரணும்னா இந்த சைடு நம்ம யாருமே வர முடியாது. ஏன்னா பர்ஃபெக்ஷன் வெறும் கிருஷ்ணருக்கு ஈக்குவல். ஏன்னா இது எந்த கதை எனக்கு ஞாபகம் வருதுன்னா, இப்ப வந்து நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, 2 பேர் இருந்தாங்க. கிருஷ்ணரை பெற்ற தாய்கள் வந்து தேவிகி, வசுதேவ். அவ வளர்த்தது வந்து யசோதாமயி அண்ட் நந்து மகாராஜ். யசோதாமயி அண்ட் நந்த மகாராஜ் ஓட பேரண்ட்ஸ் ஒரிஜினலா அவங்க யாரா இருந்தாங்க? அவங்க எப்பவுமே எட்டர்னல் பேரண்ட்ஸ். அவங்களோட ஒரிஜினல் நேம், அதாவது அவங்க ஃபர்ஸ்ட் அவங்களோட பேர் என்ன? யாரோட பேர் மாதாஜி? நந்த மகாராஜ் அண்ட் யசோதாமயி வந்து வரம் எடுத்தாங்க. அவங்களும் வந்து கிருஷ்ணரை பாத்துக்கணும் அப்படின்ற வரம் எடுக்கிறாங்க. அவங்களோட ஒரிஜினல் பேர் என்ன? சொல்லியிருக்கீங்க, நாங்க மறந்துட்டோம். சொல்லியிருக்கீங்க. அதான் அதை கொஞ்சம் திங்க் பண்ணி சொல்லுங்க. தெரியல மாதாஜி. தரா அண்ட் துரோணா. அவங்க வந்து என்னன்னா முன்ன பர்த், அதாவது ஃபர்ஸ்ட்ல இருந்து அவங்க நாராயணன் வந்து அவங்களுக்கு என்னன்னா நாராயணன் மாதிரி ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு. நாராயணன் மாதிரி பிறக்க முடியாதுன்னு நாராயணனே பிறக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாருக்குமே அதான் கதை. உன்ன மாதிரி வேணும்னா அதே மாதிரி பெர்ஃபெக்ஷன் வேணும்னா நம்ம கிருஷ்ணர் தான் வந்து கிளாஸ் எடுக்கணும். ஏன்னா இது சொன்னது வந்து கிருஷ்ணர், இல்லைன்னா அவரோட இன்கார்னேஷனான வியாசர். பகவத்கீதா இன்ஃபேக்ட் டைரக்ட் கிருஷ்ணர். இப்போ வந்து அந்த ஈக்குவல் யாருமே பண்ண முடியாது, ரைட்? அதனால நம்மளால முடிஞ்சது. பிரபுபாத் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஒரு வார்த்தை பேசணும் அப்படியே அப்படின்னு. சோ அதனால நம்ம வந்து ட்ரை பண்ணணும். ஒரு லைனா தான், நாங்களாம் அப்படிதான் ஒரு லைனா தான் கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டு தான் வந்தோம், ரைட்? அதனால லெவல் 1 பேசிக்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு இங்க வரணும். ப்ரீச்சிங் தான் ஹையஸ்ட். நம்ம இனிமே 18th சாப்டர்ல பார்ப்போம். உங்களுக்கும் தெரியும். யா இதம் பரமம் குயம் பக்தேஷ விதாசிசி பக்திம் மை பராகிருதா ஏ வைஷ்யசி அசம்சய. அதாவது இருக்கிறதுலயே எனக்கு ரொம்ப பிடிச்சவர் இவர் தான். அடுத்த ஸ்லோகத்துல சொல்வாரு என்னன்னா, இதுக்கு மேலேயும் யாருமே இருக்க மாட்டாங்க இவங்கதான் அப்படின்னு. சோ ப்ரீச்சிங் இஸ் தி ஹையஸ்ட் டிவோஷன். நீங்க சொன்ன லிஸ்ட்ல இது ஒன்னு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதர்வைஸ் வெரி பியூட்டிஃபுல்லி எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. 14th சாப்டர்ல என்னன்னா ரொம்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்னா 3 குணங்களை பத்தி. ஏன்னா முக்குணங்கள் தெரிஞ்சாதான் ஞான யோகா எப்படி அதை பீட் பண்ணணும்னு. 15th சாப்டர்ல எப்படி பீட் பண்ணணும் அப்படின்றத சொல்றாரு.
எப்படி ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் எவ்வளவு வெரைட்டி இருக்கோ அதோட வேர் ரிஃப்ளெக்ஷன் தான் மெட்டீரியல் வேர்ல்ட், பௌதிக உலகம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ பௌதிக உலகத்துல இருந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு எப்படி போக முடியும்னா 2 வழிகள் இருக்கு. அது என்ன 2 வழி? 2 வழி இல்ல, 2 பண்ணணும். அது என்ன பண்ணணும்? நம்ம பற்ற எடுக்கணும் மாதாஜி. டிட்டாச்மெண்ட், பற்ற எடுக்கணும். வைராகியம். கரெக்ட். நெக்ஸ்ட் அதோட சாதனா பண்ணணும் மாதாஜி. நம்ம சாதனான்றது வந்து பண்றதுக்கு முன்னாடி பண்ண வேண்டியது சரண்டர். சோ இந்த 2 தான் குவாலிபிகேஷன் நம்ம அங்க போறதுக்கு. சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜித ஜனேஸ்யாஷு வைராகியம் ஞானம் சயத் அஹேதுகம் அப்படின்னு. இப்போ வைராகியம் வேணும், ஞானம் வேணும். ஞானம் எதுக்கு மாதாஜி? ஞான யோகா பண்ணணுமானா இல்ல, ஞானம் இருந்தாதான் எப்படி போகணும்னு தெரியும். அதனாலதான் நம்ம பார்த்தோம்னா இந்த 6 சாப்டர்ஸ் படிச்சுட்டு இருக்கோம். 12th சாப்டர்ல இருந்து 18th சாப்டர். இன்னைக்கு முடிஞ்சா நம்ம கனெக்ட் பண்ண வேண்டியது இது வரைக்கும் 1 to 6. 7 to 11 வந்து டிரான்ஸ்மைக்ரேஷன். இவங்க வந்து ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி தான் நம்மளும் பாடுறோம். ஒரு உடல் விட்டு இன்னொரு உடல் போயிட்டு இருக்கோம். இப்ப வந்து மாதாஜி 5th 6th இன்னொரு வாட்டி சொல்லிடுங்க மாதாஜி. நான் 6th எடுக்கவே இல்லை, நான் வந்து 4 தான் எடுத்தேன். 5th கொஞ்சம் சொல்லிடுங்க மாதாஜி. அது எனக்கு கொஞ்சம் புரியல மாதாஜி. 5th ஒரு எடுத்துட்டு 6 ஹரி கிருஷ்ணா. ரைட். சோ பேசிக்கலி நம்ம வந்து இங்க இருக்கிற ஒன்னொன்னு கம்பேர் பண்றாங்கன்னு தெரியும். அப்சைட் டவுன் பேனியன் ட்ரீல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு இருக்கிறதா. இது எதுல ரிஃப்ளெக்ட் ஆகுது? எதுல ரிஃப்ளெக்ட் ஆகுது? ஆன்மீகத்துல இருந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது மாதாஜி. ஆன்மீக உலகத்துல இருந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஆன்மீக ஆன் வாட் பேசிஸ்? எந்த மீன்ஸா வச்சுட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுது? ஆன்மீக உலகத்துல இருந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது ஆன் வாட் பேசிஸ்? டிசைர் மாதாஜி, ஆசையால. டிசைர். எக்ஸலென்ட். டிசைர், ஆசைகள் ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு. சோ ரூட் வந்து மெயின் ரூட் யாரை குறிக்கிறது? பிரம்மா மாதாஜி. வெரி நைஸ். ரைட். செகண்டரி ரூட்ஸ், பிரைமரி ரூட்ஸ், ரியல் ரூட், ஒரிஜினல் ரூட் வந்து பிரம்ம லோகத்தை குறிக்கிறது. மத்த லோகங்கள், மத்த ரூட்ஸ், மத்த ரூட்ஸ் கீழ வந்து நரகம், நடுவுல வந்து பூமி, பூலோகம். எக்ஸலென்ட். பூலோகம் செகண்டரி ரூட்ஸ். பூலோகம் வந்து சென்டர், கீழ உள்ளது நரகலோகம். சோ செகண்டரி ரூட்ஸ் பூலோகத்தையும், மத்த குட்டி குட்டி ரூட்ஸ் என்னத்தை குறிக்கிறது? குட்டி குட்டி ரூட்ஸ் புலன்ப விஷயங்கள் மாதாஜி. புலன்கள், எஃபெக்ட்ஸ், அதோட அட்டாச்மெண்ட். கிளைகள் என்ன குறிக்கிறது? வேதங்கள். இல்ல, வேதங்கள் வந்து இலைகள். இலைகள் கேட்கல. இலைகள் வேதங்கள். கிளைகள் என்ன அர்த்தம் இங்கிலீஷ்ல? பிரான்சஸ் தானே? பிரான்சஸ். பரவாயில்ல, என்னைய குழப்பிட்டீங்க. பிரான்சஸ். கர்மாசா மாதாஜி. கிளைகள் கர்மா, புலன் கர்மா. இல்ல, இலைகள் வந்து வேதங்கள், கிளைகள் வந்து அந்த 14 பிளானட்டரி சிஸ்டம்ஸை குறிக்கிறது. அந்த 24 எலிமெண்ட்ஸ் அந்த இத மாதாஜி. அதுக்கு வரலாம். இன்னும் 24 எலிமெண்ட்ஸ் வரல. நம்ம வந்து இப்பதான் வந்துட்டு இருக்கோம் கொஞ்சம். கிளைகள் 14 பிளானட்ஸ் குறிக்கிறது. ஆமா, அதுல இருந்து மேனிஃபெஸ்ட் ஆகுறதுதான் நம்ம நிறைய உயிரினங்கள்ன்றதெல்லாம் பார்க்கிறோம். ரைட். பூனை, நாய், பறவைகள், மிருகங்கள், அதான் மாதாஜி. கரெக்ட். சோ இப்போ வந்து பழங்கள் கர்மா மாதாஜி. எஸ், கர்மா. வெரி நைஸ். எதனால வருது கர்மா? அதுதான் நம்மளுடைய அந்த முக்குணங்களில் தர்ம அர்த்த காம மோட்சம் செயல்படுறதால வர கர்மங்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ரைட். இப்ப வந்து நம்ம என்ன பண்றோம்? குதிச்சுட்டு இருக்கோம். நான் சொன்ன மாதிரி ஒண்ணுல இருந்து ஒண்ணு குதிச்சுட்டு பண்ணிட்டு இருக்கோமே தவிர வேற எதுவுமே நம்ம பண்ணல. உருப்படியா பண்ணோம்னா இங்க இருந்து அங்க குதிக்கிறது, அங்க இருந்து குதிதான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம உயிரை வந்து நம்ம இப்படி பாக்குறோம். பட் இட்ஸ் எட்டர்னல் லைஃப். இப்ப வந்து சின்ன குழந்தையா இருக்காச்சும் விளையாடுறதுதான் எனக்கு லைஃப் அப்படின்னு நினைச்சா முட்டாள்தனம். ஸ்கூலுக்கு போகணும் உதைக்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி நம்மள உதைக்காம நல்ல விதமா சொல்றதுதான் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஏன்னா லிட்டரலி நம்ம வந்து தேங்க்ஸ். சோ நம்ம நல்ல விதமா வந்து நம்ம சொல்லணும். அதை விட்டுட்டு வந்து இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. அது இல்லாம பண்ணாம இப்படி பண்றதுதான் தப்பான ஒரு விஷயம். இப்போ ஏன் நம்மளால ஒரிஜினல் ட்ரீ, அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருக்கிற அந்த ட்ரீ வந்து எதுக்கு நம்மளால புரிஞ்சிக்க முடியல? ஏன் இந்த வேர்களை நம்மளால பார்க்க முடியல? திவ்ய கண்கள்லாம் இல்ல நமக்கு. திவ்ய கண்கள் எல்லாம் தேவையில்லை, ரூட்டுக்கு தான். இந்த 3 இயற்கையின் முக்குணங்களால நம்ம பந்தப்பட்டு இருக்கிறதுனால நம்மளுடைய
கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்னன்னு நமக்கு தெரியல மாதாஜி, அறியாமை. ஓகே, பட் ஏன் நம்மளால பார்க்க முடியல? எல்லா ஆன்சர் கரெக்ட், கிட்ட இருக்கீங்க ரெண்டு பேரும். மாயைங்களா மாதாஜி? மாயைனால பார்க்க முடியலங்களா? கேக்கல. மாயைங்களா மாதாஜி? மாயைங்களா? ஓகே, பட் அது முடியல. கொஞ்சம் பாத்தீங்கன்னா இந்த வேர்கள் வந்து மேல போயிட்டே இருக்குல்ல, எங்க போகுதுன்னே நம்மளுக்கு தெரியாது. அதனால நம்மளால அந்த சோர்ஸ் கண்டுபிடிக்க முடியல. அப்படி நம்ம மெக்கானிக்கல் மீன்ஸ்ல சோர்ஸ கண்டுபிடிச்சோம்னா சேது மாதாஜி சொன்னாங்க. ஆமா, எப்படி கண்டுபிடிப்போம்? யாரு எங்க போய் லீட் ஆகும்? அது கிருஷ்ணா. கிருஷ்ணர் கிட்ட. கிருஷ்ணரை கிட்ட போய் போகுது. கிருஷ்ணாவை போய் லீட் ஆகும். அதனால இந்த நாலேஜ்னாலதான் நம்ம கட் பண்றோம்ன்றத நம்ம பார்த்துட்டோம். அதனால இந்த வேர்ட் வந்து அசங்கா அப்படின்றது வந்து நம்ம என்னன்னா, நம்ம ரொம்ப கிளியரா என்னன்னா, இந்த பௌதிக ஆசைகளை விட்டு நான் தான் பாஸ்ன்ற தாட் விட்டுட்டு டிட்டாச் ஆகணும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால நாலேஜ்ல இருக்கிற ஒருத்தரை கண்டுபிடிக்கணும். எப்படி பண்ணணும் அப்படின்றதான் நம்ம இந்த 4, 5, 6ல பார்க்க போறோம். நாலேஜ்ல இருக்கிற ஒருத்தர் கிட்டதான் நம்ம கத்துக்க முடியும். மாதாஜி, நான் மெடிக்கல் காலேஜ் போறேன், யார்கிட்ட என்னோட வேலைக்காரி வந்து நல்லா சாமான் தேய்ப்பா, அவகிட்ட தான் மெடிக்கல் காலேஜ்ல போய் மெடிசன் படிக்க போறேன் அப்படின்னா என்ன சொல்லணும்? இதான் ஃபர்ஸ்ட் சொல்லுவோம். கரெக்டா? அவளே படிக்கல. அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இருக்கிறவர்கிட்டதான் போகணும். கிருஷ்ணரும் நம்மளும் யாருன்ற பாவம் தெரிஞ்சவர்கிட்டதான் போக முடியும். அப்படி இருக்கிறவர் யாரா இருக்கணும்? ஆல்ரெடி சரண்டர்ட் சோலா இருக்கணும். கரெக்ட்? அதனால அவருக்கு ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் இருக்கக்கூடாது, அவர் இல்யூஷன்ல இருக்கக்கூடாது, அவர் இல்லாம டுவாலிட்டிஸ் இருக்கக்கூடாதுன்ற லிஸ்ட் எல்லாம் பார்த்தோம். அப்படி இருந்தாதான் நம்ம எட்டர்னல் அபவுட் ரீச் பண்ண முடியும் அப்படின்றதையும் பார்த்தோம். 3 and 4 கவர் பண்ணிட்டேன் இல்லையா? இப்ப வந்து என்னன்னா, இப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. வேர்ல்டு வந்து ஃபேக்கா ரியலா? ஃபேக் மாதாஜி, மாயை. வேர்ல்டு வந்து ரியல், ஓகே. ஆனா இட் இஸ் துக்காலயம், சாஸ்வதம். இது மாயையால் பண்ணப்பட்டது. ஆனா மாயை இல்ல, இது மாயாவதிகள் தான் இது ஃபேக்குன்னுவாங்க. உலகம் உண்மை, நீங்களும் இருக்கீங்க, நாங்களும் இருப்போம். ஆனா மாயையால கவர் பட்டதால நம்மளோட ஸ்வபாவம் வரமாட்டேங்குது. நம்மளோட ஸ்வபாவம்னா ஒரிஜினல் பர்சனாலிட்டி நம்ம என்னன்னா, நம்ம ஆத்மா அப்படின்ற ஒரிஜினல் பர்சனாலிட்டி, அது நம்மளுக்கு வராம இருக்கிறதுக்கு ரீசன் இதுதான் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஒரே ஒரு செகண்ட் మా ఇక్కడ వస్తావా చార్ వేసిన ఇదో ఇక్కడ ఉంది. சாரி, அம்மா யூஸ்வலா கிளாஸ் கேட்பாங்க, அதான் என்னடா பார்த்தா சார் அங்க உட்காந்துட்டு. சோ இப்ப வந்து நிறைய ஆப்ஷன்ஸும் இருக்கு. அதனால நம்மளால வந்து இதோட பிகினிங்கும் தெரியாததால இதனால நம்ம டிட்டாச் பண்ணோம். அதேதான் எல்லாருமே சொல்றாரு ராமானுஜா. ரிவர்ஸ் லாஜிக்ல தான் நம்ம அப்பாவோட அப்பாவோட அப்பா அப்பாவோட அப்பா அப்பா அப்பான்னு பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம தாத்தா நம்ம பிரம்மரை போறோம். அதுக்கு மேலேயும் நம்ம போனோம்னா கிரியேட்டா கிருஷ்ணரை வந்து போய் அடைவோம் அப்படின்றத பார்க்கலாம். சோ அதனால இதை நம்ம பார்த்து கொண்டே இருக்கோம் அப்படின்றது தெரியும். இப்போ பக்தியோட குவாலிட்டிஸ் எல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்காதது வந்து 15.5 தான். ரைட்? 15.5 பார்க்கல. அந்த ஸ்லோகம் முடிச்சிட்டோம் மாதாஜி. 5 முடிச்சிட்டோம். 6ல இருந்து ஆரம்பிக்கணும். நிர்வாண மோஹாஜித சங்க தோஷா ஆத்யாத்ம நித்யா விநிவிருத்த காமா துவந்த்வே விமுக்தை சுக துக்க சம்ஜயே கச்சந்தி அமூடா பதம் அவ்யயத்தத். இது பண்ணிட்டோமா? நான் அப்படி நினைக்கிறேன் மாதாஜி. முடிச்சிட்டோம் நினைக்கிறேன். Last session we completed 3, 4 Mataji from 5 years. அச்சா 5 வந்து ஸ்டார்ட். 5 சொல்லணும். அதான் 5 தான். சோ இதோட டிரான்ஸ்லேஷன் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பொய், கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் என்னும் இருமையை ஒழித்து மயக்கமுறாமல் இருப்பவர்கள் பரம புருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர். நிர்மாணம் அப்படின்னா இந்த ஃபால்ஸ் பிரஸ்டீஜ். நீங்க சொன்னது கரெக்ட். ரொம்ப ஷார்ட்டா நான் சொன்னேன். பட் ஆக்சுவலா பார்த்தா ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் எப்படின்னா, நான் அப்படின்ற பிரஸ்டீஜ். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம்ல நிறைய தேவர்கள் வர்ஷிப் பத்தி இருப்போம். எதுக்குன்னா நிறைய அச்சீவ் பண்றதுக்கு. எதெல்லாம் அச்சீவ் பண்ண முடியும்னா ஃபால்ஸ் பிரஸ்டீஜ். இப்போ வந்து நான் வந்து பவர் காட்டணும், ஒருத்தர் மேல நான் அகங்காரம் செலுத்தணும்னா பிரம்மரை வர்ஷிப் பண்ணணும். அதனால இரண்யகிஷ்பு கரெக்டா வர்ஷிப் பண்ணாங்க. பிரம்மஜோதியில போய் மர்ஜ் பண்றதுக்கும் பிரம்மர். அந்த மாதிரி ஒரு தேவருக்கு ஒரு ரோல் வச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேங்க் பேலன்ஸ் ஏறணும்னா நான் வருணாவும் வசுக்களையும் கும்பிடணும். ரொம்ப அழகா பிறக்கணும்னா கந்தர்வர்களை கும்பிடணும். இந்த மாதிரி ஒரு லிஸ்டே இருக்கு. அதுக்கு மேல கேட்காதீங்க, எனக்கு தெரியாது. படிச்சதால இது கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. அதனால
ரொம்ப ஈஸியான சிஸ்டம் எல்லாமே வேணும்னா கிருஷ்ணரை கும்பிடுறது தான். அதனாலதான் அங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா சகாம என்னன்னா எதுவா இருந்தாலும் தீவிரேன பக்தி இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் அப்படின்னு. அதுதான் ஈஸியான ஒரு விஷயம். அதனால நான் தான் ராஜா அப்படின்னு நினைக்காம நான் கிருஷ்ணன் வேலைக்கு லாஸ்ட் டைமே சொன்னேன், நம்ம போடுற செருப்பா நம்ம எல்லாருக்குமே இருந்திருக்கோம். மனைவிக்கு இருக்கோம், கணவனுக்கு இருந்திருக்கோம், பசங்களுக்கு இருந்திருக்கோம், ஃப்ரெண்ட்ஸுக்கு இருந்திருக்கோம். ஆனா அந்த செருப்பு கிருஷ்ணர் கால்ல இருந்துச்சுன்னா ராமரோட செருப்புக்கு என்ன பாதாபிஷேகம் நடந்துச்சுன்றத நம்ம பாக்குறோம். அதனால நீங்க வந்து மகாவதார் மூவி கூட பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட வந்து அவர் அதாவது விஷ்ணு கிட்ட வந்து கேட்பாரு பிரகலாத், நீங்க நீ யாரு அப்படின்னு சொல்ல கேட்கறச்சே நான் வந்து உன்னோட சேவகன் சொல்லுவாரு, நான் தான் உன்னோட லார்டுன்னு சொல்ல மாட்டாரு. லார்டா இருந்தே அவர் அப்படி நினைக்கச்சே நம்ம நிஜமாவே சேவகனா இருந்து நம்ம எப்படி நினைக்கணும். அப்படி நம்ம வந்து அவர்கிட்ட சரண்டர் அடிச்சோம்னா நம்ம வேலைக்காரன்ன்றது நம்மளுக்கு கேவலமா இருந்தாலும் அவர் வேலைக்காரனா தலையில தூக்கி தான் வச்சிருக்காரு. டாப் மோஸ்ட் வேலைக்காரியான ராதா ராணி இன்னும் டாமினேட் பண்றாங்க. வேலை செய்யறேன்னு சொல்ற யசோதா மாய்க்கு பயந்து அழுறாரு. நான் உன்னோட வேலைக்காரன் அப்படின்னு சொல்ற நண்பனா இருக்கிற அர்ஜுனருக்கு அவர் டிரைவரா இருக்காரு. உனக்கு டோட்டலா சரண்டரான பள்ளி மச்ச மகாராஜுக்கு வாட்ச்மேனா இருக்காரு. இதுக்கு மேல நம்ம சொல்லிட்டே போலாம், ரைட்? மோகான்றது ஃப்ரீடம் ஃப்ரம் இல்யூஷன். அதாவது சித்திரலேகா மாதாஜி சொன்ன மாதிரி மாயையால இந்த வேர்ல்டே மாயா இல்லை, ஆனா மாயையால நம்ம கவர் பண்ணி போறதுனால நான் தான் ப்ரொபரேட்டர் அப்படின்ற ஓனர்ஷிப் இருக்கு. அது விட்டுட்டு அதனால்தான் சர்வோபாணி வினிர்முக்தம் தத்பரித்வேன சேவனை ரிஷிகேஷ சேவனம் பக்தி உத்தமம். ரிஷிகேஷனா நம்மளோட சென்சஸும் ரிஷிகேஷனா கண்ட்ரோல் பண்ற ரிஷிகேஷனுக்கு செய்ய வேண்டிய சேவையும் பண்ணா அதுதான் உத்தம ஆனது அப்படின்னு. அதனால ஃபால்ஸ் அசோசியேஷன் என்னன்னா நான் தான் ப்ரொப்ரைட்டர், என்னோட சொந்தங்கள் என்னோட பந்தங்கள் அப்படின்றத விட்டு ஆனா உறவுகள் எல்லாம் தூக்கி போட்டு ஓடுறது சன்னியாசம் நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அது இல்ல. விட்டு அப்படின்னா அந்த அட்டாச்மெண்ட்டை விட்டுறது, அந்த கண்ட்ரோலிங் மென்டாலிட்டியா விடுறதுன்றது தெரியணும். நிர்மாண மோகா ஜித சங்க தோஷா, ரைட்? எல்லாம் அதாவது அந்த சங்கத்தை தோஷத்தை விடுறது. ஆத்தியாத்ம நித்யா அப்படின்னா நித்தியமா இருக்கிறது என்ன? அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் நித்தியமா இருக்கிறது டுவாலிட்டி, ரைட்? ஆத்மா ஆதி ஆத்மா, அந்த டுவாலிட்டி, ஃப்ரீடம் ஃப்ரம் டுவாலிட்டி. ஏன்னா நல்லது கெட்டது, இவன் நண்பன் கெட்டவன், நண்பன் பகைவன், அந்த மாதிரி. துவந்துவேர் விமுக்தை அன்றது மீனா இதுதான். துவந்துவேர்னா ரெண்டு, ஃப்ரீடம் ஃப்ரம் டுவாலிட்டிஸ், ரைட்? இது அழிக்கிறது டோட்டலா. சோ ஆத்தியாத்ம நித்யானா எட்டர்னலி நம்ம பொசிஷன் என்னன்றதும், துவந்துவே விமுக்தி என்ற அந்த டுவாலிட்டியை அழிக்கிறதும், வினிவிருத்த காமா அப்படின்னா இந்த காமம்ன்றது பௌதிக ஆசைகள்ல இருந்து வினிவர்த்த அப்படின்னா விட்டு போறது, மெட்டீரியல் பௌதிகத்துல இருந்து விடுறது. நிறைய பேர் நினைப்பாங்க எனக்கு பௌதிக ஆசைகளே இல்லப்பா, நான் எனக்கு எதுவுமே பண்ணிக்க மாட்டேன், நான் பண்ணா என்னோட மனைவிக்கு இல்ல என்னோட கணவனுக்கு என்னோட பசங்களுக்கோசரம் தான் நான் வாழறேன், அதுவும் பௌதிக ஆசை. என்னோட அப்படின்னாலே என்ன அர்த்தம்? பக்கத்து வீட்டுக்காரன் இல்ல இல்லையா, என்னோட கனைவி என்னோட மனைவன் என்னோட குழந்தைகள் என்றாலே என்னோடது அப்படின்றதும் பௌதிக. நிறைய தடவை நம்ம வந்து பௌதிகத்தை நம்ம பைசாவோட ரிலேட் பண்ணுவோம். இல்ல, பௌதிகத்துல இருக்கிற எல்லாமே ஈக்குவல் தான். ஈக்குவல் நான் சொல்ல வரல, உயிர் சேத்தன அச்சேத்தனன்னு டிஃபரன்ஸ் இருக்கு. எப்படி நம்ம நகை மேல பணம் மேல ஒரு பேராசை என்று சொல்றோமோ நம்ம மக்கள் மேல ஆசை வைக்கிறதும் பௌதிக ஆசை கணக்குலதான் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த டுவாலிட்டிஸ் இருக்கிறவங்க நம்ம ரொம்ப பெருமையா இருக்கணும்னு. பாண்டேஜோட வழி எப்படின்னா மோகா, ரைட்? அதாவது என்னுடைய அப்படின்றத அந்த மோகம் வருது. அதனால வந்து அவனால வந்து அந்த 3 இனங்களை கட்டுப்படுத்த முடியாததாலதான் அவனுக்கு டுவாலிட்டி. என் ஃப்ரெண்டு நினைச்சா அவன் துரோகம் பண்ணிட்டானே அப்படின்னா என்ன ஆகுது? அப்போ அவனை தூக்கி போடணும், அவனை மூலையில இருக்கணும். அப்படின்ற மென்டாலிட்டி வருது. இதுவே லிபரேஷனுக்கு என்னவே, எனக்கு எந்த விதமான பெருமையும் வேண்டாம், எனக்கு ஆனர் வேணாம், எல்லாம் கிருஷ்ணரை போய் சேரும் அப்படின்னா மோகத்தை விட்டு ஃப்ரீயா இருக்கிறது. அதனால நான் மோட்ஸ்னால அஃபெக்ட் ஆக மாட்டேன். அதனால எனக்கு ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் வரும். ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் வந்தாதான் நான் சொன்ன மாதிரி நான் வந்து விட்டு நான் சரண்டரும் ஆவேன் அப்படின்றத பார்க்க முடியும். இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இது வரைக்கும் புரிஞ்சதா? புரிஞ்சது. சோ அகங்காரத்துல இருந்து ஃபர்ஸ்ட் வந்து வெளில போனாலே ஹானர்ன்றது வேலை. இப்ப வந்து மாஸ்லோஸ் தியரின்னு MBAல இருக்கு, ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கு.
அதுல வந்து நீட்ஸ் அப்படின்னு பார்த்தா நம்ம நார்மலா பார்த்தா நீட்ல என்ன வரும்னா ஃபுட்டு, க்ளோத்திங், ஷெல்டர், இது 3 தான் பாகவதம்லயும் போட்டிருக்கு. இதுக்கு மேல எதுவுமே நீட் இல்ல. ஆனா இப்ப நிறைய நீட்ஸ்ல போட்டுறாங்க. அதுல ஒரு வார்த்தை இருக்கும், செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் நீட். அதாவது எனக்கு பதவி வேணும்ன்றதும் ஒரு நீட் சேர்த்துட்டே போவாங்க. நீடுன்னு பிறக்கிறதுல இருந்து இருக்கிறது வந்து ஃபுட்டு, க்ளோத்திங், ஷெல்டர், இந்த 3 தான் நம்ம படிச்சோம் ஸ்கூல்ல. உண்மையா பார்த்தா அதுதான். அது கூட எதுக்குன்னா இந்த உடைமையும் உயிரையும் சேர்த்து வைக்கிறதுக்கோசம் செல்ஃப் ப்ரிசர்வேஷன் அன்றதுதான். அது வந்து விட்டுட்டு இப்ப என்னன்னா செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் பதவியும் பார்க்கணும்னு சொல்லிட்டுதான் பிசினஸ்ல, கம்பெனிலன்னா பதவி எப்படி கொடுக்கறது ஒருத்தருக்கு, அதனால அவங்களை எப்படி ரீட்டைன் பண்றதுன்ற ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பண்ண போறாங்க அதனால அவர் கம்பெனி, என்னோட கம்பெனின்னு சொல்லாம அவர் கம்பெனி, நீயும் ஷேர் ஹோல்டர், உனக்கும் ஒரு ஷேர் இருக்குன்னு சொன்னா உனக்கு அந்த சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங் வரும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நம்ம தூக்கி வெளில போட வேண்டியது வந்து பொசசிவ்னஸ். என்னுடைய அப்படின்றது திங்ஸ் விஷயத்துல கூட இல்ல, திங்ஸ் விஷயத்துல போடுறது ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பர்சன் விஷயத்துலயும் பொசசிவா இருக்கக்கூடாது. லைக்கிங் இருக்கணும். நான் மறுபடியும் சொல்றேன், பொசசிவ்ன்றது வேற, லைக்கிங்ன்றது வேற. மனைவி மேல, கணவன் மேல, குழந்தைங்க மேல, தந்தை மேல மரியாதையும் இருக்கணும், லைக்கிங்கும் இருக்கணும். ஆனா பொசசிவ் என்னுடையதுன்றது நினைச்சாலே அகங்காரம் செலுத்தணும்னு. ஆல்வேஸ் பண்ணணும்ன்றதை விட கிராட்டிடியூட் கான்செப்ட் நம்மளுக்கு இருக்கணும். இதனால என்ன ஆகும், யார வந்தாலும் இந்த உலகத்துல வந்து இருப்பானோ அவன் தான் லார்ட், கொஞ்ச நேரம் இருந்தாலும் தான் தான் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இதுதான் ஆக்சுவல் பிரச்சனையில வந்து முடியுது. அதனால ஒருத்தனோட ஓன் அப்படின்னு எதுவுமே இல்லை, ரைட்? அதனாலதான் தன்னுடையது அப்படின்னா நான் கிருஷ்ணனின் சேவகன் என்ற அகங்காரம், which is called the true ego இருக்கணும். டுவாலிட்டியான சுக துக்கம் என்றதெல்லாம் முடிஞ்சா நம்ம சரண்டர் ஆகணும் அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, சரண்டர் ஆகிறது வந்து அவ்வளவு இது இல்லை. அதனால நான் மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், ஜித்த சங்க தோஷா அப்படின்னா அஃபெக்ஷன் இல்ல அப்படின்றத மீன் பண்ணல, அட்டாச்மெண்ட் பத்தி சொல்றாங்க, ரைட்? அதனால வந்து எக்ஸ்பிளைன் பண்றது வந்து இந்த அட்டாச்மெண்ட்ல நம்ம அட்டாச்மெண்ட்க்கும் அஃபெக்ஷனுக்கும் பகவத்கீதா ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து கன்ஃபியூஷன் வந்து, ரைட்? அது நம்ம வந்து கிளியரா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அப்பதான் நம்மளால குணங்களை மீறி செயல்படுத்த முடியும். அண்ட் நம்ம வந்து ஆதி ஆத்மா நித்யான்றது நம்மளும் எட்டர்னல், நம்ம மனத்துக்குள்ள இருக்கிற பரமாத்மாவா இருக்கிற கிருஷ்ணரும் எட்டர்னல். நம்ம தூங்குறச்சே, கனவு வரச்சே நம்ம ஆத்மா நம்ம உடம்பு விட்டு வெளில போனா, நாமனிஷ்ட பிரபு சொன்னாரு, கூட பரமாத்மாவும் போகும், கூட்டிட்டு போயிட்டு அந்த கனவுல இருந்து நம்ம திரும்ப கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கலாம். இந்த லெவலுக்கு வந்து பரமாத்மா நம்மளுக்கு செயல்படுத்துறது. இந்த நேச்சரை நம்ம கம்ப்ளீட்டா அடையணும் அப்படின்றது தெரியும். அதனால ராமானுஜாச்சாரியார் கூட சொல்றாரு, கம்ப்ளீட்லி நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு, ரைட்? அதனால வந்து இது ரொம்ப முக்கியமானது. இது வந்து பௌதிக வந்து அதான் பௌதிக ஆசைகள் எல்லாம் போடணும் அப்படின்றதுதான் நம்ம பார்த்துதான் இந்த வருஷம். இது வரைக்கும் புரியுதா? இப்பதான் நான் 6th verse சொல்ல போறேன். நதத் பாஷயதே சூர்யோ நசசங்கோ ந பாவக யத் கத்வான நிவர்த்தந்தே தத்தாமம் பரமம் மமா. இது வந்து செல்ஃப் இல்யூமினேட்லி. இது இப்ப பாத்தீங்கன்னா பயங்கரமா லைட் இருக்கே, நம்ம ஏன் பூமிக்கு லைட் இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி. இப்ப நீங்க சொல்லுங்க, ஏன் பூமியில லைட் இல்ல? சன் மூன் அங்க இல்ல, ஏன் அங்க ஃபர்ஸ்ட் சன் மூன் இல்ல? அப்ப நம்ம டார்ச் லைட் எடுத்துட்டு போவோமா? எங்க அம்மா இப்ப கூட சூட்கேஸ் பேக் பண்ணா ஃபர்ஸ்ட் டார்ச் லைட் இருந்தா எடுத்து வச்சுப்பாங்க, மொபைல்ல டார்ச் இருந்தாலும், ரைட்? ஏன்னா அந்த காலத்துல அந்த அங்க வெளிச்சம் ஒளிர்வார் மாதாஜி, கிருஷ்ணரே ஒளிர்வார், அவரோட ஒளியே எல்லா இடத்துலயும் பரவி இருக்கும். சோ அவரோட ஒளிதான் பிரம்மஜோதி. அதுதான் சொன்னாங்களாம், யசோதா மயில் சொல்றாங்களாம், ஒளிச்சு வைக்கவும் முடியாது. ஏன்னா கிருஷ்ணன் கிட்ட இருக்கிற அத்தனை நகைகள் ஜொலிக்குதுன்னா யசோதா மயில் வந்து நகை தான் எடுத்துக்குவாங்களாம். அப்புறமா அவங்க சொல்லுவாங்களாம், நீ நகை எடுத்தா என்ன, கிருஷ்ணரே ஜொலிக்கிறாரே அப்படின்னு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல கூட தீபா விஷ்ணுவோ என்னமோ கரெக்ட் பேர் எனக்கு தெரியல, ஒன் ஆஃப் த திவ்ய தேசம், அங்க வந்து ஃபுல் இருள். பிரம்மா வந்து தீப பிரகாஷா, தேங்க்யூ பெருமாள். என்னன்னா பிரம்மாவால கோவம் அவங்களுக்கு வந்து, பிரம்மா வந்து சரஸ்வதியை கூப்பிடலன்னா அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்து யக்னங்களை கெடுத்து அவங்க ஃபுல்லா இருள் ஆச்சவங்க. ஞானம் போச்சனாலே இருள், அததான் சொல்றாங்க. அப்ப வந்து தீப பிரகாசம்ன்றது லைட் ஒண்டி இல்லாம ஞானத்தையும் குறிக்கிறாங்க. அவர் அங்க வந்து நிக்கிறாரு. அதே மாதிரி அவரோட பிரம்மஜோதி தான், அவர் வெளில இருந்து வர்றதான் பிரம்மஜோதி. யத்யத் விமூதி பத்சர்மம் ஸ்ரீமதூர்ஜவம் ஏவச்ச தஸ்வாத் மகச்சதி மம தேஜாம்ச சம்பவ. நான் வந்து உனக்கு ஒரு ஸ்பார்க் தான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு 10th chapterல.
சரி, ஓகே. பிரம்மணோயி பிரதிஷ்டாய அமிர்தஸ்யாவிய தஸ்யச்ச சாஸ்வதஸ்ய தர்மச்ச சுகசை காந்திய கஸ்யச்ச. அப்படின்னா பிரம்ம ஜோதின்றது என் கூட இருக்கிறது தான். ஓகே, அப்ப அங்க பிரம்ம ஜோதி இருக்கீங்க, இங்க வரல அந்த லைட்டு. பூமிக்கு கிடைக்கல. பூமி வந்து இதுக்கு அடியில போயிடுச்சுல்ல, அவரை எடுத்துன்னு வந்தாங்கல்ல. கிருஷ்ணர் எது தானே கீழே எடுத்துன்னு போயிடுச்சு? வந்தாரு. ஓஷனுக்கு கீழே போயிடுச்சுல்ல, இது கடலுக்கு அடியில போயிட்டு அதுல இருந்து எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அது அதை எடுத்துட்டு தன்னை வந்தாருல, தானே அப்ப என்ன? உணரல. கிருஷ்ணரோட ஒளியே அது கிடைக்கிறது, அவ்வளவுதான். சோ பேசிக்கலி நீங்க சொன்ன மாதிரி கர்ப்போதக சாயி ஓஷன் கீழே போனதை அவர் வரா அவதாரா கொண்டு வந்து வச்சுட்டாரு பொசிஷன். அப்ப லைட் வரணுமே, இப்ப ஏன் வரல? அது தன்னைத்தானே உணர்றதுக்கு அதுக்கு சக்தி இல்ல மாதாஜி. அவருக்கு வந்து அவரோட ஒளிதான் அதை எடுத்துக்கிறது. அவரோட பூமி ஒளிதான் ஏன் வரலன்னு கேக்குறேன். அவரோட ஒளி அவர் மாயா அது வந்து பூமி shadow மேல காட்டி படுது. மறைக்கிறாங்க. ஆனாலும் அது வந்து சூரியன் சந்திரன் உண்டாக்குறாரு அவரை. சோ சூரியன் கிட்ட இருந்து வருது, ஓகே. ஆனா ஏன் வரல அவரோட ஒளி? யாருமே முக்குணங்களை யாரும் இல்லை மாதாஜி. என்ன பிரபு? முக்குணங்களால பாதிக்கப்பட்டும் யாரும் கிடையாது. வாய்ஸ் கேட்கல ஜானகிராமன் பிரபு. முக்குணங்களால் பாதிக்கப்பட்டும் யாரும் அந்த இடத்துல இல்லை. சாரி, இந்த எனக்கு ஜட கேட்கல. உலகம் மாயையில இது பண்ணப்பட்டிருக்கா மாதாஜி. ஆமா, சோ அதனால அவர் லைட் ஏன் வரல? ஒரு ஸ்பெசிபிக் ரீசன் வரல. நீங்க எல்லாம் கரெக்ட், ஆல்மோஸ்ட் அங்கங்க வரீங்க, கரெக்ட் ஆன்சர் வரல. இல்ல, பூமிக்கும் தண்ணிக்கு தானே லைட் உணர்றதுக்கு இல்ல. இப்ப வெளிச்சம் இருக்கு சந்திரனுக்கு ஒளி மாதாஜி. கிடைக்கிறது. நமக்கு வந்து சூரியன் குறைவிட புலன்கள் மாதாஜி தெரியல மாதாஜி. நமக்கு புலன்கள் குறைவிட புலன்கள். நம்மளுக்கு நிஜமாவே லைட் இல்ல. ஏன்னா மகா தத்துவம்ன்றது லேயர்ஸ் கவர் ஆகுது. ஒரு லேயர் ஒண்ணு இருக்கு இல்லையா? பூமி, ஆபோ, நலோ, வாயு, கம், அகங்காரம் அப்படின்னு ஒரு லேயரை விட 10 மடங்கு பெருசுனால அந்த லைட் அதோட இருக்கிறது. ஒன் போர்ஷன் அந்த மகா தத்துவத்துக்குள்ளதான் நம்ம வந்து பிரம்மாண்டங்கள் வருது. அதனால நம்மளுக்கு அந்த லைட் வந்து வரமாட்டேன். அதனால we need ஆர்டிபிஷியலி, அதுவும் நேச்சுரல் தான், பட் கிருஷ்ணரோட பிரம்ம ஜோதியா இல்லாம கிருஷ்ணரோட கண்களா ரிலேட் பண்ற அந்த சூரியனும் சந்திரனும் தேவை. அதனால வந்து அங்க தேவையில்லை, ஆனா இங்க நம்மளுக்கு தேவைப்படுது. அதனால இங்க வந்து அங்க லைட் சோர்ஸ் எதுக்கு தேவையில்லைன்னா கிருஷ்ணரே செல்ஃப் எஃபல்ஜென்ட் கோலோகா பிருந்தாவன்ல. அதனால பூமி இஸ் டு, அதாவது பூமியான அர்த்தம் நான் சொல்லல, பௌதிக உலகம் இஸ் டு தெய்வீக உலகம், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு பர்சன்டேஜ் எவ்வளவு? 3:1 மாதாஜி. 3:1 மாதாஜி. வெரி நைஸ். 3:1. 3 டைம்ஸ் வந்து, அதனாலதான் 3 பாதா உலகம். அப்படின்னு அதை சொல்லுவோம். ஏக பாதான்னு இதை சொல்லுவோம். 1/4 தான் ஏக பாதா, ரைட்? 1/4 வந்து மகா தத்துவான்றதுதான் கவர் இருக்கு. அதுதான் பௌதிக உலகம் கவர் பண்ணிருக்கு. அதனாலதான் மகா தத்துவம் வந்து கவர் பண்ணிருக்கா மாதாஜி. மகா தத்துவாக்குள்ளதான் நம்ம இருக்கோம். மகா தத்துவா இப்போ பிரதானான்றது ரா 7 லேயர் மெட்டீரியல்ஸ், இருக்கு. ரைட்? நமக்கு மேல 7 லேயர் இருக்கு. சோ பிரதானன்ற ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் மகா தத்துவான்ற சர்க்கிள் ஃபார்ம் ஆயிட்டு உள்ள பிரகிருத்தின்னு வருது. சோ மகா தத்துவான்ற அந்த லேயர்ஸ்ல கவர் ஆனதால நம்மளுக்கு லைட் வரல. தட் இஸ் வாட் இஸ் மகா தத்துவா. அதுதான் பௌதிக உலகம். அதனாலதான் இருள் சூழ்ந்தது, அதுதான் மாயா, எப்படி வேணா நம்ம வச்சுக்கலாம். பட் இதுதான் பாயிண்ட். அதனால வந்து அங்க வந்து லைட் சோர்ஸ் தேவையில்லை. ஏன்னா அங்க மாயாவும் இல்ல, இருளும் இல்ல, நேச்சுரலா அவர் உடம்புல இருக்கிற லைட்டே இருக்கு. அதனால சுப்ரீம் அவார்ட் பத்தி, அதாவது தெய்வீக உலகம், கோலோகம், வைகுண்டம் எல்லாம் என்னன்னா, இத வந்து எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும்? நம்ம ஏன் இவ்வளவு ஜாகிரபி அவரை கோலோகத்தை பத்தி படிச்சுட்டு இருக்கோம்? பசிதாக ஒண்ணும் இல்ல மாதாஜி. பசிதாக ஒண்ணும் கிடையாது. பிரபு, உங்க வாய்ஸ் கேட்கல எனக்கு. உங்களுக்கு யாருக்காவது கேட்டா கொஞ்சம். பசிதாக ஒண்ணும் இல்ல. பசிதாபம் இல்ல, ஓகே, பட் ஏன் தெரிஞ்சுக்கணும்? பசிதாபம் இல்லன்றதும் ஏன் தெரிஞ்சுக்கணும்? அது தெரிஞ்சாதானே மாதாஜி அவர்கிட்ட போய் சேருவோம். இன்ஸ்பிரேஷன் நமக்கு தெரிஞ்சாதான் அங்க சேருவோன்றத பக்கத்துல வைங்க, சேரணும்ன்ற ஆசை வரும். மாதாஜி நம்ம வந்து ஷால் வி கோ டு செக்கோஸ்லோவாக்கியா அப்படின்னு கேட்டோம்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? அது எங்க இருக்கு மாதாஜி? அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க. ஏன்னா போகணுமா வேண்டாமான்ற டிசிஷன் வந்து நம்ம எடுக்கணும்னா ஒரு இடத்த பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் வெதர் வி நீட் டு கோ ஆர் நாட் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். இப்போ வந்து யூஎஸ் பத்தி எல்லாம் இவ்வளவு சொன்னாங்க, ஏபிசிடி. ஓகே, தெரிஞ்ச அப்புறம் நம்ம யூஎஸ் போகலாம் அப்படின்னு நம்ம போவோம். அதே மாதிரி சுவிட்சர்லாந்து பத்தி கேட்போம். ஐயோ தெரிஞ்ச அப்புறம் போகலாம், ஐயோ ரொம்ப சில்லு, எனக்கு வேணவே வேணாம், தெரிஞ்சுட்டா வி கேன் ஆக்ட், ரைட்? இப்போ பை தி வே அந்த வைகுண்டத்துல ரொம்ப ஜில் இருக்குமா, ரொம்ப சூடு இருக்குமா, எப்படி இருக்கும் கிளைமேட்? கிளைமேட் பிளசண்டா இருக்கும் மாதாஜி. சூடும் இல்ல, இதுவும் இல்லாம ரொம்ப நேச்சுரலா இருக்கும். கிருஷ்ணர் இருக்கிறதுனால எப்பவும் சந்தோஷமா இருக்கும். நேச்சுரல் ஒண்டி இல்லாம அவங்களுக்கு தகுந்த மாதிரியும் மாறுது. இப்போ ஒரே இடத்துல நானும் சித்திரலேகா மாதாஜியும் இருந்தோம்னா, இன்ஃபேக்ட் கரெக்டா சொல்லணும்னா விஜயகுமாரி மாதாஜியும் நானும் இருந்தா, விஜயகுமார் மாதாஜி ஐயோ மாதாஜி எனக்கு ஏசியே வேணான்னு, எனக்கு ஏசி வேணும்னு.
இப்போ கோலோகத்திலயும் நாங்க ஒன்னா இருப்போம். ஆனா ஒரே இடத்துல எங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கா அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. ஓ இது ரொம்ப கிரேட் இல்லையா? மத்தபடி ஆமா ஃபியூச்சர்ல கூட பௌதிகத்துல அப்படி வரும்னுவாங்க. ஃபியூச்சர்ல வச்சே பேசிக்கலாம். இப்ப இருக்கிறத வச்சுதான் நம்ம பேசுவோம். கரெக்டா? அதனால அவர் என்ன சொல்றாரு? பரமம் மமா அப்படின்னா அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு என்னுடையது அப்படின்னு சொல்றாரு. அதோட குவாலிட்டி. அதை எப்படி அச்சீவ் பண்ண முடியும்? ரெண்டு தான். வைராகியமா கட் பண்ணணும், சரண்டர் ஆகணும். இது 2 தான் இருக்கும். பரமம் மமா வந்து ஃபுல் ஆஃப் 6 அப்புலன்சஸ். அதுல வந்து பாத்தீங்கன்னா இது எல்லா இடத்துலயும் சொல்லியிருக்கு. வெறும் ஸ்ரீமத் பாகவதம்ல இல்ல, கதா உபனிஷத்துல இருக்கு. அங்க போனோம்னா எதுவுமே தேவையில்லை, சூரியன் தேவையில்லை, எல்லாமே செல்ஃப் எஃபல்ஜென்ட். ஏன்னா அவரோட இதனால மகா தத்துவானாலதான் கொஞ்சமாவது கவர் பண்ணிருக்கு. இது வந்து நான் கோலோகத்தை பத்தி சொல்ல, வைகுண்டால இருக்கிற எல்லா பிளானட்ஸுமே வந்து ஆஹ் பிரம்மஜோதி இருக்கிறதுனால அது எல்லாமே பிரகாசமா தான் இருக்கு. வைகுண்டத்துல கணக்கெடுக்க முடியாத பிளானட்ஸ் இருக்கு. அவ்வளவு பிளானட்ஸ் அங்கேயும் இருக்கு. ஒரு வைகுண்டத்திலயும் ஒரு கிருஷ்ணர் ஃபார்ம் ஆன அந்த விஷ்ணு ரூபங்கள் இருக்கு. 400 ஃபார்ம், ரைட்? சங்கு சக்கர கதா பாத்ரா. பரமாத்மாவா இருக்கிறவருக்கு எந்த கையில எந்த சங்கு எந்த சக்கரம் உங்க மனசுக்குள்ள தானே இருக்காரு? கேட்டு சொல்லுங்க. வலது கையில சங்கு மாதாஜி. ரைட்ல சக்கரம் இருக்கும் மாதாஜி, லெஃப்ட்ல சங்கு இருக்கும். வெரி நைஸ், வெரி நைஸ். யார் சொன்னாங்க? வசந்தி மாதாஜி. எக்ஸலென்ட் வசந்தி மாதாஜி. ரைட்ல வந்து சங்கு, ரைட்டு கீழே என்ன இருக்கு? மேல சங்கு, இந்த சைடு சக்கரம். ரைட் ஹேண்ட் கீழே இன்னும் கைய காமிக்கிறாரு மாதாஜி. நம்ம கைய ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க. தண்டம் மாதிரி வச்சிருப்பாங்களா மாதாஜி? கடாயுதமா? கதா வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல, ரைட் கீழே தாமரை. தாமரை. வெரி நைஸ். தாமரை கீழே மேல வந்து கதா, சாரி மேல வந்து சக்கரம். சோ அதுக்கப்புறம் அதான் இந்த இது. சோ கீழே வந்து கிளப். சோ தாமரையும் நம்ம சொல்ற என்ன சொல்லுவீங்க, கிளப், ரைட்? கதாவும் கீழே இருக்கும். மேல சங்கு சக்கரம். இதுதான் வச்சு அவரு பண்றாரு. இதுதான் பரமாத்மா. இப்போ இந்த காம்பினேஷன் மாற மாற நிறைய விஷ்ணுக்கள் வருவார். ஒரு விஷ்ணுக்கும் ஒரு பேரு, ஹரி அப்படின்னு பேரு. அந்த மாதிரி நம்ம பாக்குறோம்ல, என்ன கும்பிடுறோம்? நாராயணா, கோவிந்தா, மாதவா, ரைட்? ஒரு பேர்லயும் இந்த கிருஷ்ணனோட பேரும் அது. பட் சொல்றச்சு நம்ம பண்றோம் இல்லையா? அந்த ஃபார்ம்ல இருக்காங்க. அந்த எந்த ஃபார்ம்ல ஒரு பிளானட்லயும் இருக்காங்களோ அந்த பிளானட்டா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஹம்சா என்ற பேர்ல சிலரு, அப்புறம் யக்ன புருஷாவா ஒரு பிளானட்ல, அங்கெல்லாம் அந்த மெயின் டீட்டியை கும்பிடுறவங்க அங்க இருப்பாங்க. எல்லாமே வைகுண்டா பிளானட்ஸ். எல்லாருக்குமே வந்து சாரூபிய முக்தி கிடைக்கும், லோகமும் கிடைக்கும். அதே ஃபார்ம் தே வில் கெட். ஜஸ்ட் ஒண்ணு என்னன்னா கஸ்தூபா ஜுவல் அது இருக்காது. அது ஞாபகம் வச்சுக்கணும். அண்ட் ஆப்வியஸ்லி ஸ்ரீவத்சா மார்க்கிங், இந்த 2 தான் டிஃபரன்ஷியேட் பண்ணும். அது நான் உங்களுக்கு கேட்டு நானே சொல்லிடுறேன். சோ அதனால வந்து ஹீட் கோல்டு எல்லாம் ரிஃப்யூட் ஆகாது. சோ இப்ப வந்து என்னன்னா பரமம்ன்றது நான் சொல்லிட்டேன். என்னோட அப்போலன்ஸ் எல்லாம் வரும். நான் இப்பதான் சொன்னேன், சாருக்கே என்ற எல்லாமும் இருக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்படின்னு இப்போ இருக்கிற ஸ்டேட்ல திரும்ப வரவே மாட்டோம். ஏன்னா நம்ம இப்போ கண்டிஷன் ஸ்டேட்ல இருக்கோம். லிபரேட்டட் ஸ்டேட்டுக்கு போயிட்டோம்னா, சித்திரலேகா மாதாஜி நீங்க ஏதாவது பேசணும்னா நீங்க சொல்லுங்க. நீங்க கூடியே பேசுறீங்களா? எனக்கு நீங்க கேக்குறீங்களா இல்ல நீங்க? நான் ஒண்ணுமே பேசல மாதாஜி. பேசலையா? சாரி. ஓகே. கண்டிஷன் ஸ்டேட்ல இருந்தா ஓகே. லிபரேட்டட் ஸ்டேட்ல என்னன்னா, அவங்க பௌதிக உலகம் என்டர் ஆயிட்டாங்கன்னா அதுதான் டாப் மோஸ்ட். அதுல வந்து எட்டர்னல் பிளஸ், சந்தோஷம், நாலேஜ் எல்லாம் இருக்கிறதால சச்சிதானந்தா ஆனந்தா வரணும்னா நம்ம வந்து பர்சனல் ஃபார்ம் தான் கும்பிடணும். அதனால இந்த இன்ஃபர்மேஷன் ஐடியா கேட்கறதால என்ன ஆகுது? நம்மளுக்கு ஆசை வருது. நம்மளுக்கும் ஆசைனாலதான் இங்க வந்துருக்கோம் லார்ட் ஆகணும்னு. அங்க போகணும்னு ஆசை வந்தாதான் அங்க போக முடியும். சோ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஆசை வந்தா ஆட்டோமேட்டிக்கா டிட்டாச்மெண்ட் வரும், டிவோட்டியோட அசோசியேஷன் வரும், ஆட்டோமேட்டிக்லி நம்ம வந்து கிருஷ்ணா கான்சியஸ் டெடிகேஷன் வரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வரணும்னா நம்மளுக்கு வந்து கதை தெரியணும். அப்படி இருந்தாதான் நம்மளுக்கு டிட்டாச்மெண்ட் ஆகும். 12வது சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா டிவோஷனல் சர்வீஸ் பத்தி நிறைய சொல்றாங்க. அதுவும் பர்சனல் ஃபார்ம் தான். ஏன்னா என்ன சொல்றாங்க, கிளேஷோ திகதேஷாம் அவ்வக்தா சக்த சேட்டசாம் அவ்வக்தாயி கதிர் துக்கம் தேவத்வீர் அவாப்சி சுதோ. ஐயோ நீ அவ்வக்தா எனர்ஜியில பண்ணனா ரொம்ப கஷ்டம், முடியும் பட் வெரி கஷ்டம். அது என்ன ப்ராசஸ்ன்னு யார் தெரிஞ்சுக்க விரும்புறீங்க? இஃப் யூ ஃபாலோ பிரம்ம ஜோதி அஷ்டாங்க யோகியோட ப்ராசஸ் ஒரு தடவை நான் கிளாஸ் எடுத்தேன் மார்னிங். யாராவது தெரிஞ்சுக்க விரும்புவீங்களா?
அது யோகத்தை மூலமா வேண்டாம் மாதாஜி. கடைபிடிக்கணுமா மாதாஜி? இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே லாஸ்ட் 5 minutes ஞாபகப்படுத்துங்க, நான் சொல்றேன். இப்ப ஃப்ளோ போயிடும். ஓகே, ஓகே 12th சாப்டர்ல அது 14th சாப்டர்ல என்னன்னா பியூர் டிவோஷனல் சர்வீஸ் பத்தி சொல்றாங்க. அதான் பிரம்மனுவை பிரதிஷ்டாயா எல்லாமே மமே வாம்சு ஜீவபூத சனாத மனசஸ்திரியானி எல்லாம் முடிஞ்ச அப்புறம் என்ன மாம்சையோ விபச்சாரேனா பக்தி யோகேன சுயவகே சகுணான் சமதீதானி பிரம்ம பூயாய கல்பத்தை, அந்த பிரம்ம பூயான்ற அந்த பேச ரீச் ஆகும். அதனால வந்து என்ன சொல்றாரு அவரோட என்ன பாதா அந்த இடம் என்ன சொல்றாருன்னா, அதாவது டிபிக்கலி 13th ஸ்லோகால இருந்து 19th ஸ்லோகா 7th சாப்டர்ல எல்லாமே சொல்றாரு. 4 types ஆஃப் துஷ்கிருத்தினோஸ், 4 types ஆஃப் நம்மளோட டிவோட்டீஸ். அப்படி இருக்கச்சே மாயான்றது அவரோட எனர்ஜி. தேவி ஏஷ குணமயே மம மாயா துரத்தியா மாமேவயா பிரபதந்தே மாயா மேதாம் தரத்ததே, அதுவும் என்னோட எனர்ஜி. அதே மாதிரி மகாமானஸ்து மாம் 9th சாப்டர்ல கரெக்டா நடுவுல வரும். மகாமானஸ்து மாம் பார்த்தா தெய்வீம் பிரகிருத்திரம் ஆசிரிதா, இங்க இருக்கிற தெய்வம்ன்றது ராதாராணியோட ஷெல்டர், எடுத்தா நம்ம மறுபடியும் பிறக்க வேண்டாம் அப்படின்றதும் அவரு சொல்றாரு. அப்படி பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா பார்த்தோம். சத்ததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்ட திருடவிதாக நமஸ்யஸ்து மாம் பக்தா நித்திய யுக்தா உபாஷ்டே, எப்பவுமே நம்ம கும்பிட்டுட்டே இருக்கணும். அப்படி இருக்கச்சே அவரோட ஸ்வரூபமும் நம்மளோட ஸ்வரூபமும் சேம் ஆயிடும் அப்படின்றத அவரு சொல்றாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா மோகன்தாஸ் பிரபு கொஞ்சம் மியூட் போட்டுருங்களேன், இல்ல ஸ்பெசிபிக்கா போடுங்க, எல்லாருக்கும் மியூட் போட்டுறாருங்க. யாரோ டிஸ்டர்பன்ஸ் வருது கொடுக்கணும், அது யாரும். தேங்க்ஸ். யாராவது வேணும்னா அன்மியூட் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் பிரபு. அதனால அத நான் அந்த இடத்துக்கு போறேன். சன் வந்து சூரியன் என்ன ஆகுது, லைட்டு தானாவே அதான் சொந்தமா இட் கேனாட். Sun does not have a light of its own. Moon does not have lights of its own. மாதாஜி ராங்கா சொல்றீங்க. நான் வந்து படிச்சது என்னன்னா, according to the book, moon doesn't have a light of its own. It reflects in the sun. No, does not have light of its own. மூனுக்கும் இல்ல, ஃபயருக்கும் இல்ல. ரைட், இது நான் சொல்ல ராமானுஜாச்சாரியா சொல்றாரு. ரைட், சன் வந்து ரிவீல் பண்ற அந்த சென்ஸ், ரைட், ரிவீல் தான் பண்ண முடியும். சொந்தமா லைட்ஸ் டேக்கிங் லைட் ஃப்ரம் சம்மன், அது வந்து யாரு அப்படின்னா கிருஷ்ணர் கிட்ட இருந்தா. அதனால எட்டர்னல் லைட்ஸ் வந்து ரிமூவ் டார்க்னஸ்ன்றது நம்ம 10th சாப்டர்ல பார்த்தோம். தேஷாம் ஏனானுக்கம் பார்த்தா அகம் அஜ்ஞான தம் சம நாசையாமி ஆத்ம பாவசோ ஞான தீபேன பாஷுதா. உள்ள இருந்து அவர் லைட் ஆன் பண்ணிடுவார். இப்போ இருளா இருக்கு நம்ம ஹார்ட். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம படிக்க நம்ம சேது மாதாஜி பாருங்க, ஃபுல் டார்ச் லைட் ஆயிட்டாங்க. ரைட், ஏன் நான் சேது மாதாஜி என்றேன்னா, நான் சேது மாதாஜி எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சேராச்சு அப்படி டோட்டல் டார்க் பல்பா இருக்கும். பல்புன்னா பல்புன்ற நிஜமான பல்பா தான் இருக்கும். அவ்வளவு ஞானம் எல்லாம் இல்லை, ரொம்ப பிலோ ஆவரேஜ்ல இருக்கும். பட் எப்படி நம்ம வந்துட்டே இருக்கோம், மாதாஜி சொந்த பிரயத்தனம் எல்லாம் ஒண்ணும் இல்ல, உள்ள இருக்கிற டார்ச் லைட் பிரைட் ஆயிட்டே போயிட்டு இருக்கு. படிக்கணும்ன்ற ஞானம் வரும். இப்ப மத்தவங்களை நான் கம்பேர் ஏன் பண்ணலன்னா, எனக்கு நிறைய பேர் பிகினிங்ல இருந்து தெரியாது. சிலர் வந்து பிகினிங்ல இருந்தே கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருந்தாங்க. மோகன்தாஸ் பிரபு கொஞ்சம் பிகினிங்லயே ஸ்மார்ட்டா இருந்தாரு. அதனால அவங்களெல்லாம் நான் எக்ஸ்க்ளூட் பண்ணிடுறேன். ஆனா கிடையாது, மச் பெட்டர் பிரபு. நீங்க எல்லாம் நாங்க ஸ்டார்ட் பண்றதை விட அனசூயா மாதாஜியும் பிகினிங்லயே சேவை எல்லாம் இருந்தாங்க. அதனாலதான் அவங்கள எல்லாம் நான் எலிமினேட் பண்ணேன். மத்தவங்களை பத்தி எனக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தெரியாது. அதனால வந்து நான் வந்து ஏன் எடுக்கிறேன்னா, சேது மாதாஜி ஒத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல மாதாஜி, நான் ஃபர்ஸ்டே வந்து அப்படியே பயங்கர சோடியம் பேப்பர் லைட் மாதிரி பிரகாசமா இருந்தேன்னு நினைக்கலாம். பட் நான் என்னோட இப்பதான் மாதாஜி எனக்கே இன்ட்ரெஸ்ட் வருது மாதாஜி. நீங்க சொல்றது கரெக்ட் மாதாஜி, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். தேங்க்யூ மாதாஜி. சோ பிகினிங்ல இருந்து நாங்க கொஞ்சம் கொஞ்சமா அப்படி இப்படி வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதனால அந்த லைட் வந்து உள்ள இருக்கிற லைட் அவர் வந்து ஆன் பண்ணி வச்சிருக்காரு. சோ சுப்ரீமசி ஆஃப் த லைட் என்ன, அவர் வந்து நாலேஜ் என்ற லைட். எதுக்கு சொன்னா, அது என்ன லைட்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து என்னன்னா, இந்த நாலேஜ் என்ற லைட்ல தான் அவர் வந்து இலுமினேட் பண்றாரு என்று தெரியும். அதனால்தான் அது பிரகாசமா வெளியாடுது. திஸ் இஸ் அப்ளிகபிள் டு எவ்ரி ஒன். நான் எனக்கு அவங்களுக்குன்றது ஒரு தெரிஞ்சதால உங்களுக்கு ரிலேட் பண்ணிக்க முடியும்ன்றதால சொன்னேன். பட் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் இன் டைம்ல வந்து பண்ணணும் அப்படின்னு. இப்ப வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பக்திக்கு எப்படி வந்தோம்? பக்தியில இருக்கிறவங்க ஒருத்தர் சொல்லிதான் மாதாஜி வந்தோம். ஆல்மோஸ்ட் பக்தியில இருக்கிறவங்களோட சொல்லி எப்படி வந்தோம்? அவங்கள சொல்றவங்க கிட்ட நம்ம கேட்க மாட்டோம். நான் எப்படி ஸ்ரத்தா மாதாஜி கொஞ்சம் இருந்துட்டு அவங்க அதை சொல்லி கொடுக்கும், இன்னும் கொஞ்சம் வந்தோம் மாதாஜி. என்ன மாதாஜி? நம்பிக்கை தொண்டு செய்ய செய்ய நம்மளுக்கு பக்தி நம்பிக்கை என்றது எப்படி வந்துச்சு? இல்ல பேசிக்கலி நம்ம ஏற்கனவே பகவான நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப அந்த நேரத்துல வந்துட்டு அவங்களும் வந்து இந்த மாதிரி நாங்க இஸ்கான்ல சித்ரலேகா சேர்ந்தோம் மாதாஜி நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க, ஓகே ஆச்சு. நிறைய பேர் சவுத் ஆப்பிரிக்கால இல்ல பகவானா யாரு இல்ல மாதாஜி, அப்பவும் கூட அவங்க வந்துட்டு நாங்க படிச்சோம், எங்களுக்கு நல்லா இருக்கு அந்த இது சைட் வச்சு படிங்க நீங்க அப்படின்னு சொல்றது சொல்லும்போது எப்படி இஸ்கான் பெங்களூருக்கு வந்து சேர்ந்தீங்க? நான் அதை பத்தியே கேட்கல. ஃபர்ஸ்ட் நீங்க பக்தி பாதையில எப்படி வந்தீங்கன்னு கேக்குறேன். ஃபர்ஸ்ட் சூரியனுடைய பயன் தான். நான் மாதாஜி முன்னோர்கள் வழி நமக்கு வழியா இயற்கையிலே அந்த அதுதான் பக்தி மாதாஜி, கொஞ்சம் வழிபாட்டு இருக்குதுல்ல முறைகள் மாதாஜி. வீட்டுல விசேஷம் பண்ணா மாதாஜி, சாமி கும்பிடுவாள் மாதாஜி. சரி, ஓகே. அந்த வீட்டுக்கு ஃபேமிலிக்கு எப்படி வந்து நீங்க மாதாஜி நான் ஒரு ஃபேமிலியில சொல்லட்டுமா? எல்லாருமே இருப்பாங்க பரம்பரையா மாதாஜி. மாதாஜி, பரம்பரையா வரும் மாதாஜி. அனசூயா மாதாஜி சொல்றோம். பரம்பரையா பக்தி வந்து நம்ம வீடு பண்ணிருப்பாங்க மூதாதையர்கள், அப்படியே வழி வழியா வந்து நம்ம ஆமா ஓகே, அந்த ஃபேமிலில நீங்க வரணும்னு இல்லையே. மாதாஜி நீங்க நான் வந்து ஒண்ணு எங்க சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. அதாவது இயற்கையிலே இறைவன் மேல கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் பக்தி இயற்கையிலே இறைவன் கிட்ட இருக்கறனால அது உண்டு மாதாஜி. அது கொஞ்சம் இதாக உண்டு மாதாஜி. சோ பேசிக்கலி இந்த கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஒன்லி தான் இயற்கையில பக்தி இருக்கா? இந்த கிளாஸ்க்கு வெளியில இல்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா அந்த மாதாஜி. ஆத்மால அந்த பக்திங்கிறது கொஞ்சம் நமக்கு உண்டு. இறைவன் நம்ம கூட குடியிருக்கனால அது நமக்கு தெரியாம இருக்குது. ஓகே, நான் கேட்டதெல்லாம் ஜெனரல் ஹரே கிருஷ்ணா பிலாசபி. மாதாஜி. எனக்கு ஒரு செகண்ட் என்னோட சித்ரலேகா மாதாஜி, ஓகே எனக்கு வந்து என்ன தெரியணும்னா, நீங்க எல்லாம் சொல்றதெல்லாம் இயற்கையில இருக்க, எனக்கு பிலாசபி எல்லாம் வேணாம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு பக்தி எப்படி வந்துச்சு? அதே பரம்பரை, அந்த பரம்பரையில நீங்க எப்படி வந்து சேர்ந்தீங்க? மாதாஜி புண்ணிய ஜென்மத்துல புண்ணியம் பண்ணி, அந்த புண்ணியம் நீங்க எப்படி பண்ணீங்க? I கேட்டு want that. கேட்டு இன்ட்ரெஸ்ட் வருது மாதாஜி. கேட்க கேட்க இன்ட்ரெஸ்ட் வருது, பட் கேட்கணும் ஃபர்ஸ்ட் எப்படி தோணுச்சு? சித்ரலேகா மாதாஜி சொல்லட்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சின்ன வயசுல இருக்கும்போது எங்கல ஒரு தெருவுக்கு ஒரு கோவில் உண்டு. கட்டாயம் எங்களுக்கு எல்லாம் கோவில் போகணுங்கிற ஒரு இது. அப்ப வந்து அதெல்லாம் விஷ்ணு ஓகே. விஷ்ணு அதுக்கே எப்படி சஹஸ்ரநாமம் சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா லேடிஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்பெல்லாம். அந்த அப்ப வந்துட்டு நாங்க ஃபேமிலியிலேயே ஒளிஞ்சு இருந்து கேட்போம். ஒளிஞ்சு இருந்து மாதாஜி கேட்போம். நமக்கு அது துன்பம் வரும்போது கேட்கணுங்கிற பகவான் அறிவு நினைப்போம் இருந்தது. மாதாஜி, நமக்கு துன்பம் வருது இல்லையா, அப்ப ஆ, பகவான் நினைச்சு பக்தி உண்டாக்கிப்போம் மாதாஜி. ஓகே. அது ஒண்ணு. அதுதான் சொன்னாங்க. அத்தா ஜிக்னாஷு அத்தாத்தி ஞானி, அது நாலுமே பயசு. அதுக்கு முன்னாடி எப்படி? எஸ் அனுசூயா மாதாஜி ஃபர்ஸ்ட் துன்பம். இல்ல ஓகே, அதை அனுசூயா கேட்கணும்னு, மாதாஜி. அந்த வேதம் கேட்கணும், அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்கணுங்கிற ஆர்வம் மாதாஜி. அந்த ஆர்வத்தினால திருப்பி திருப்பி போனோம். அதனால எல்லாம் கிடைச்சது. பகவான் நமக்கு ஒரு மாதாஜி ஞாபகம் கொடுத்திருக்காரு மாதாஜி. ஒருத்தர் எல்லாரும் பேசிட்டீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ். அனசூயா, எஸ் பிரபு சொல்லுங்க பிரபு. அதுக்கப்புறம் அனசூயா மாதாஜி சொல்லுங்க. சூரியனுடைய பயன் தான். முறையில நம்ம எப்படி எடுத்து கண்டினியூஷன் ஆகலாம். ஹரே கிருஷ்ணா. எனக்கு கேட்கவே மாட்டேங்குது பிரபு உங்க voice. முற்பிறவியலுடைய பயன் மாதாஜி. முற்பிறவியில எப்படி முப்பாயிரங்களோட பயன் என்ன? ஏன் உங்களுக்கு கிடைக்குது? எல்லாம் ஓகே, எல்லாம் ஆன்சர் கரெக்ட். பட் நீங்க என்ன ஸ்பெஷலா? மத்தவங்க ஸ்பெஷல் இல்லையா? மாதாஜி இறைவனோட பிளெஸிங்ஸ் இருந்தா நமக்கு அந்த இது வரும்ல மாதாஜி. ஓகே, அப்ப உங்க ஆண்டவனோட பிளெஸிங்ஸ் இருக்கு. வெரி நைஸ் ஆன்சர். ஒன்னு வந்து காட்ஸ் கிரேஸ். அப்ப ஏன் உங்களுக்கு ஒண்டி காட்ஸ் கிரேஸ் வருது, மத்தவங்களுக்கு வரல? அச்சா நீங்க பர்சனலா எனக்கு மட்டும் இல்ல, அது அவர்கிட்ட தான் மாதாஜி கேட்கணும். இத்தனை நாள் இல்ல, ஏன் எனக்கு இப்ப இந்த சோ பேசிக்கலி நீங்க சொன்னது வேற. இத்தனை நாள் இல்லாதது அந்த ஸ்பெஷல் கிரேஸ் நம்மளுக்கு எல்லாருக்கும் ஏன் வந்திருக்குன்னா ஏதோ ஒண்ணு இருக்கணும் ரீசன். என்னது அதுதான் நான் கேட்கிறேன். நீங்க சொல்லிட்டீங்க கரெக்ட், காட்ஸ் கிரேஸ். நம்ம வந்து இது வேணும் அது வேணும்னு கேட்கறது வேண்டதுனால பக்தி வரும்ல மாதாஜி. சோ ஒரிஜினலி எப்படி நம்மளுக்கு வந்துச்சுன்னா மகத் சேவையா, எப்படியோ ஒரு மகத் ஆன்சர் சொல்றச்சே கேட்கணும். மகத் சேவையானா எப்படியோ ஒரு டிவோட்டிக்கு நம்ம சேவை செஞ்சிருக்கோம் நம்மளுக்கு தெரியாம. அக்ஞான சுக்ருத்தியான நம்ம போறச்சே அந்த டிவோட்டி வந்து கேட்டுப்பாங்க, ரூட் எங்க போகணும்ப்பா, அவங்க போங்க. நம்ம டிவோட்டியா கூட இருந்திருக்க மாட்டோம். சோ எதுக்கு சொல்றேன்னா சேவன் நான் சொல்லிட்டு இருந்தேன் மாதாஜி, யாருமே கேட்க விடல அவங்க. நான் ஒத்துக்கிறேன். இதுதான் மாதாஜி நான் சொன்னேன். அஞ்ஞான சம்பந்தத்தினால. வெரி நைஸ் ஆன்சர். அங்கசூரியா சொன்னது அவங்க சொன்ன மாதிரி எல்லாரும் சான்ஸ் கொடுங்க. நம்ம மாதாஜி திருப்பி சொல்லுங்க அனுசூயா மாதாஜி. அஞ்ஞான சுக்ருதினால ஒரு வைஷ்ணவ பாகவதருடைய சம்பந்தம் நமக்கு கிடைக்கும் போது நமக்கு பக்தி அதிகமாகும். பக்தி அதிகம் இல்ல, ஸ்டார்டிங்கே அதான். அதாவது நீங்க அனுசூயா மாதாஜி சொன்னதும் அதான் கரெக்ட் தான். அதிகமாகறதுக்கு ரீசனும் அது. இன்னொரு ரீசன் என்ன, ஸ்டார்டிங் எப்படியோ ஒரு பாயிண்ட் இன் டைம், ரைட்? அதனாலதான் நம்ம வந்து பசங்களை கூட நம்ம எதுக்கு கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போறோம், ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன் எதுக்கு கூட்டிட்டு போறோம்னா they will be in contact with them. ஏதோ ஒன்று பண்ணிருப்பாங்க, தெரியாம பண்ணுவாங்க. ஐயோ ஸ்லிப் ஆகுதுமானா பிடிச்சுப்பாங்க. ஐயோ அதுவும் சேவைதான், கவுண்டட். உங்களோட பக்தி அக்கௌண்ட் ஸ்டார்ட் ஆயிடும். அப்படிதான் பக்தி ஸ்டார்ட் ஆகுது தவிர பக்தி நம்மள ஒண்டி ஸ்பெஷல். அதை பார்த்து அதுல இம்ப்ரூவ் ஆகுது கிரேஸ் ஆஃப் த லார்ட். நம்ம எவ்வளவு கிருஷ்ணர் கிட்ட போகணும்னு விரும்புறோமோ அந்த லெவலுக்கு யாயதாமா பிரபத்தியத்தை தாம் தச்சைவ பஜாமியம் மன வர்த்தமான வர்த்தந்தே மனுஷியாம் பார்த்து சர்வசக. கிருஷ்ணா பார்ஷியலா இல்லையா? இல்ல மாதாஜி, யாருக்கும் பார்ஷியல் இல்ல. அவர் கிருஷ்ணர் இஸ் டு ஆல் சேம். எஸ் அண்ட் நோ.
அவரு பார்ஷியல் தான். யார் சொன்னா இல்ல, ஃபுல் கொஞ்சம் பார்ஷியல். பேச்சு எப்படி வந்து அவருக்கு ரொம்ப பேர் வந்து ரொம்ப டியர் பக்தர்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. பாரபட்சம் உண்டு மாதாஜி. வெரி நைஸ். பக்தர்களுக்கு தனி அனசூயா மாதாஜி, தேங்க்யூ. உங்க வாய்ஸ் விட்டு விட்டு கேக்குது மாதாஜி. அதான் பக்தர்களுக்கு வந்து அவர் ரொம்ப டியர். ஓகே, ஆனா ஏன் பார்ஷியல் இல்லைன்னா பக்தர் ஆகக்கூடாதுன்னு அவர் கண்டிஷன் போடலாம். அவங்க இப்போ நம்ம காலேஜ்ல என்ன சொல்லுவாங்க, மாதாஜி இந்த காலேஜ்ல வந்து ஒன்லி திஸ் காலேஜ் ஸ்பெசிபிக்லி ஃபார் சென்னையில பிறந்தவங்களுக்கு தான், அப்போ பெங்களூர்ல பிறந்தா சான்ஸ் இல்ல, ரைட்? இல்ல கோட்டா குறைச்சல் அந்த மாதிரி எல்லாம் கிருஷ்ணர் வந்து எந்த ரூலும் போடல. நீ எந்த கோட்டால, அதுதான் பிரகலாத் அந்த மூவில, பக்த பிரகலாத் மூவி, அதாவது மகா அவதார் நரசிம்மால என்ன சொல்றாரு, அசுர குலத்தில் பிறந்த எனக்கு எப்படி அவர் கருணை காட்டுவாரு அப்படின்னா, அசுர குலத்தில் பிறந்தாலும் உனக்கு கருணை காட்டுவாரு. ஏன்னா கிருஷ்ணருக்கு வந்து அந்த மாதிரி நீ அசுர குலமா இல்ல நீ வந்து தெய்வ குலமான்ற தாட்டோ ஹேபிட்டோ மைண்ட் செட்டோ அவருக்கு இல்ல. சோ ஹி இஸ் நாட் பாதர்ட் நீ எந்த குலத்துல இருக்கேன்னு. அவருக்கு தெரிஞ்சது ஒண்ணு என்னன்னா பக்தி குலம்ன்ற ஒண்ணுதான். அததான் அவரு சொல்றாரு. அது நம்ம பாத்துக்கணும் அப்படின்றத பாக்கணும். சரியா? இப்ப வந்து அடுத்த ஒரு மாதாஜி அது அப்ப நீங்க எப்படி பார்ஷியல் சொன்னீங்க? அவர் யாருக்கும் பார்ஷியல் பண்ணல. அவர் பக்தி பண்றவங்கள எல்லாரையுமே சமமா தானே பாக்குறாரு. சோ பேசிக்கலி பக்தி பண்றவங்க எல்லாரையும் சமமா பார்க்க மாட்டாரு. ஏ தாமை பிரபத்தந்தே தாம் ததைவ பஜாமியாம் மனவர்த்தமானு வர்த்தந்தே மனுஷாம் பார்த்த சர்வசா. அர்ஜுனருக்கு அவரு அதான் எஸ் அண்ட் நோன்னு சொன்னாரு. டிரைவரா போறாரு, நம்மளுக்கு போவாரா? போக மாட்டாரு. ஏன்னா அர்ஜுனர் லெவலுக்கு நம்ம சரண்டர் ஆனோமா இல்ல. சோ அவர் ஈக்குவலா ட்ரீட் பண்றாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஈக்குவலா ட்ரீட் பண்ணல. அர்ஜுனரை ஸ்பெஷலா ட்ரீட் பண்றாரு. யுதிஷ்டரோட கம்பேர் பண்றச்சே கூட அர்ஜுனரை ஸ்பெஷலா ட்ரீட் பண்றாரு. ஏன்? பிகாஸ் அர்ஜுனா லைக்ஸ், அர்ஜுனா பிளைண்ட். சோ எந்த லெவல் ஆஃப் சரண்டர் இருக்கோ அந்த லெவலுக்கு அவர் ட்ரீட் பண்றாரு. சோ அந்த விதத்துல அவர் பார்ஷியல், ரைட்? அந்த ஆங்கிள் பார்த்தா சி பார்ஷியல் நோ, ஆனா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. நோ இஸ் கரெக்ட். ஆனா எப்படின்னா நம்ம எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி அவர் இருக்காரு. அவர் ஈக்குவலா ட்ரீட் பண்ண மாட்டாரு. நீ நல்லா இருந்தாலும் நான் உன்னை அப்படிதான் பாத்துப்பேன், நீ கெட்டவனா இருந்தாலும் அப்படிங்களா, அப்படியே ஒரு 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 பர்டிகுலர் காட் வச்சிருக்காரு. எப்படின்னா நம்ம நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னா காமன் திங்ஸ் அவர் ஜென்ரலா சப்ளை பண்றாரு. எக்ஸாம்பிள், பரமாத்மாவா வந்து உட்கார்றாரு. உபதிஷ்டா ஹனுமந்தா இருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த கெட்ட திங் கேட்கறதுக்கும் அவர் கொஞ்சமாவது பர்மிஷன் கொடுக்கணும், கிரெடிட்ஸ் கொடுக்கணும். மேல வந்து சந்திரன் சூரியன் எல்லாருக்கும் யூனிஃபார்மா கொடுக்குறாரு. உனக்கு கொடுக்குறேன், நீ கெட்டவன், நான் நல்லவனுக்கு தான் கொடுப்பேன்னு அப்படியெல்லாம் பண்ணல. அந்த விதத்துல பார்ஷியல் இல்லை. ஆனா அவரோட பர்சனல் லவ் he gives only to devotees. அது அவர் ரொம்ப கிளியர். why he gives only to devotees னா அவங்க அப்படி பண்றாங்க. அந்த உதாரணம் சொல்லலாமா மாதாஜி? ராதாராணி அத்தனை கோபியஸ்ல இருந்தா கூட ராதாராணிக்கு ஒரு ஸ்பெஷலா ஒரு இது அது சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். அத்தனை கோபிகள் இருந்தாலும் ராதாராணி, ஏன்னா ராதாராணியும் ரொம்ப டூ மச் க்ளோஸ். ஏன்னா அவங்க என்னன்னா she did not, அதே தான் நான் சொன்னேன். அர்ஜுனர் வை இன்ஸ்டெட் ஆஃப் ஆல் பாண்டவாஸ் எல்லாருமே டாப், ஆனா அர்ஜுனர் வந்து சூப்பர் டாப். அதே மாதிரிதான் என்ன மாதாஜி கூப்பிடும்போது ஓடி வந்தாரு மாதாஜி. கூப்பிடும்போது ஓடி வந்தாரு. யாருக்கு ஓடி வந்தாரு? ஓடி வந்தாரு கேட்டேன். கஜேந்திரனுக்கும் ஓடி வந்தாரு. சோ அவர் அதான் யார் கூப்பிட்டாலும் அவர் ஓடி வருவாரு. லட்சுமி அம்மாவே சொல்றாங்களா, ஆஹா நீ அலங்கார பிரியா, நீ மேக்கப் போடாம நீ ரூம் விட்டே வெல்ல மாத்தியே கிருஷ்ணா, ஆனா நீ மேக்கப் போடாம இல்ல அராகுரா ட்ரெஸ்லயே நீ ஓடி போயிட்டேன்னா அச்சோ என்னோட கஜேந்திரா குட்டி மாட்டிட்டு இருக்கேன், நான் ஓடணுமே சொல்லி ஓடுறாரு அவங்க. அந்த ஸ்பீடுக்கு இன்ஃபேக்ட் கருடா தான் இப்படி ஃபாஸ்டா, அந்த கருடாவிலேயே ஸ்பீடு கீப் அப் பண்ண முடியல. நம்ம எல்லாம் ரன்னிங் பஸ்ல ஏறி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ரன்னிங் ட்ரெயின்ல ஏறி கேள்விப்பட்டிருக்கீங்க, ரன்னிங் சைக்கிள் ஏறி கிருஷ்ணர் ரன்னிங் கருடா கிட்ட கருடாவை வந்து கழுத்தை பிடிச்சி ஓடி வர்றாரு. ஏன்னா கருடா வந்து ஏறி உட்காந்து கருடரோட ஸ்பீடு பிக்கப் பண்றதுக்கு டைம் இல்லை அவருக்கு. அதனால ரன்னிங்ல கருடா மேல ஏறி எகிரி உட்காந்து படுறாராம். வந்த அப்புறம் ஞாபகம் வருதா, போய் கட் பண்ணணுமே நினைக்கச்சு, அச்சுச்சோ நம்ம கார்கீஸ் விட்டு கார் பார்க்கிங்க வந்த மாதிரி சுதர்ஷன் சக்கராவை விட்டுட்டு வந்துட்டோமே நினைக்கிறாரா. அப்புறமா பார்த்தா சுதர்ஷன் சக்கரா ஆல்ரெடி அவருக்கு ஈக்குவல், அவருக்கு ஈக்குவல்னா மேல உட்கார்ந்து இருக்கு. உட்காந்து அவர் நினைக்கிறதுக்கு முன்னாடி போய் அந்த கரெக்ட் ஆங்கிள் வந்து நம்ம குரோக்கடைல், அதாவது முதலைய கட் பண்ணிச்சு. நம்மளுக்கு ஒரு குக்கும்பர் கரெக்டா கட் பண்ணணும்னா 2 பீஸ் ஒன்னா இருக்காது மேட்சிங்கா. இல்ல மாதாஜி நான் ரொம்ப பர்ஃபெக்ட்னா 10 பீஸ் கொடுத்தனா 10 பீஸ்ல 1 பீஸ் 2 பீஸ் தான் ஒரே மாதிரி இருக்கும். 300 பீஸ் கொஞ்சம் குண்டாகும், இன்னொன்னு கரெக்டா ஆகும். கரெக்டா இல்லையா?
அதே அப்படி இருக்கச்சு சுதர்ஷன் எவ்வளவு பர்ஃபெக்ட் பாருங்க. அதாவது கிருஷ்ணர் அச்சோ மறந்துட்டேன்னா கட் பண்ணி முடிச்சுட்டான். இது வந்து சுதர்ஷனோட ஸ்பெஷாலிட்டி. சுதர்ஷன் is specially designed devotee of the Lord to think faster than the brain of Krishna. கிருஷ்ணரோட மைண்ட் பயங்கர ஃபாஸ்ட்னா அதை விட ஸ்பீடா திங்க் பண்ணுமா சுதர்ஷன். அதுதான் அந்த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் அ லார்ட் அண்ட் டிவோட்டி. என்னன்னா என்னையா நிக்கணும்ன்ற மாதிரி அவங்களோட ரிலேஷன்ஷிப். அதனால வந்து பார்ஷியல்னா எஸ் ஆர் நோ ரெண்டுமே பொருந்தும். அவர் பார்ஷியல்னா டிவோட்டிஸ்க்கு பார்ஷியல். ஆனா இட் டஸ் நாட் decide whether you should become a devotee or not. அதுக்கு அவர் ஃப்ரீ ஆக்சஸ் கொடுத்திருக்காரு. சோ அதுல ப்ராப்ளமே இல்ல. சோ நான் அடுத்த வருஷம் எல்லாம் எடுத்தேன்னா நம்மளுக்கு டைம் ஆயிடும். சோ நான் இதை முடிச்சிடுறேன். மாஞ்சா கல்பதருபிஷ்ட கிருபா சிந்துகேவச்ச பதிதா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய், ஸ்ரீலா பிரபுபாத் விஜய், நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே. ஒண்ணு சொல்லன்ற அஷ்டாங்க யோகா பிராக்டிஸ் இருக்கு இல்லையா, அஷ்டாங்க யோகா பிராக்டிஸ் 6வது சாப்டர்ல படிச்சோம். யாராவது அந்த ஸ்டேஜஸ் சொல்லுங்க. யம நியம யம நியம ஆசன கரெக்ட். பிரணயாமா பிரத்யாகாரா தியான சமாதி. தியான சமாதிக்கு முன்னாடி தாரணா. சோ இது வரைக்கும் போலாம். தாரணா ஸ்டேஜ்ல கொஞ்சம் உட்காரலாம். தாரணா ஸ்டேஜ்ல 2 ஸ்டேஜ் நம்ம பார்த்தோம் 6ஆம் சாப்டர்ல. ஒண்ணு வந்து யோக ரூடா, இன்னொன்னு யோக ருக்ஷா. ஓகே, யோக ருக்ஷான்ற ஸ்டேஜ் வந்து என்னன்னா அட்டாச்ட் யோகி, இன்னும் ஆசைகள் இருக்கிற யோகி. அதுலதான் அவர் சொல்வாரு 6வது சாப்டர்ல, ஆசைகள் இருந்தா நீ வேலையை விடக்கூடாதுன்னு. சோ யோக ருக்ஷா ஸ்டேஜ்ல இருக்கிற அட்டாச் யோகி விராட் ரூபத்தை பத்தி மெடிடேட் பண்ணணும். விராட் ரூபா வந்து என்னன்னா மழை, மவுண்டன், சி, இதெல்லாம் வந்து என்னன்னு நினைப்பாரு. இதெல்லாம் வந்து ஆண்டவனோட பார்ட்ஸ், அங்கங்கள் நினைச்சு அவர் மெடிடேட் பண்ணுவாரு. பண்ணி அவருக்கு வந்து என்ன இன்னும் பௌதிக ஆசைகள் இருக்கும், அப்படியே வச்சிருப்பாரு. அந்த அப்ப வந்து அவர் என்ன பண்ணுவாருன்னா ஒண்ணுன்னா ஃபர்ஸ்ட் அந்த கிராஸ் ஆசைகளை விடுவார், அப்புறமா தான் கிராஸ் பாடி விடுவார், அதுக்கப்புறம் தான் சட்டில் பாடியை விடுவார், சட்டில் ஆசைகளை விட்டு. ஆனா எப்படி விடுறாருன்னா அவர் வந்து ஒரு லாங் ப்ராசஸ் நம்ம பார்த்தோம் தெரியுமா, மில்கி வே போறது, துருவா பிளானட் போறது, நார்த் போறது, உத்தராடம் அவர் ஃபாலோ பண்றது. ஃபர்ஸ்ட் ஸ்டாப் அவர் கடன்னு ஓடி போய் வைஸ்வரா லோகத்துல உட்காருவாரு. வைஸ்வரா அப்படின்னா அந்த வைஸ்வரான உலகம்ன்றது வந்து அந்த ஃபயர் காடோட பிளானட், அங்கதான் அவர் பியூரிஃபை ஆகாரு. அடுத்த ஸ்டாப் வந்து சுஷ்ருமா பிளானட், ரைட். அங்க என்ன ஆகுது அப்படின்னு பாத்தாங்கன்னா இட்ஸ் கால் கான்ஸ்டிலேஷன். அங்கதான் துருவா பிளானட் இருக்கு. அங்க செகண்ட் ஸ்டாப். 3வது ஸ்டாப் வந்து மகரலோகா, பிரிகு இருக்கிற இடம். 4வது ஸ்டாப் பிரம்மலோகம். இப்பமாவது புத்தி வந்துச்சா பிரம்மரோட உட்காந்து மெடிடேஷன் பண்ணிட்டு அனிலேட் அரைச்சே போலாமான்னா பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஞானிகள், அஷ்டாங்க யோகிகள். ஞானிகளும் இதே ப்ராசஸ். அதனால அவர் அப்படியே இருந்து அப்படியே போய் பிரம்மஜோதியில உட்காந்துருவார். இதுதான் அவங்களோட ரூட். இது வந்து அட்டாச்ட் யோகி. அன்அட்டாச்ட் யோகி அதாவது ஆசைகள் துறந்த ஒரு யோகி என்ன பண்ணுவாருன்னா, ஆசைகள் துறந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் எங்கேயும் அங்க லைட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து தாரணாஸ்ரயா ஸ்டேஜ்ல ஃபுல் பரமாத்மாவை நினைப்பாரு. இப்ப நீங்க சொன்னீங்களே சங்கு சக்கர கதா பாதா, அதுக்கப்புறம் தியானம் அங்கமா பாப்பாரு, அவரோட பாதம், அவரோட காலு அப்படின்னு. பண்ண உடனே அவரு லப்தோ பசந்தின்னு ஒரு ஸ்டேஜ், அதாவது லிபரேட்டட் ஈவன் இந்த மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம் அடிக்கடி இங்கிலீஷ்ல யூஸ் பண்ணுவார் பிரபுபாதா. அதாவது பௌதிக உலகத்திலேயே 3 குணங்கள் அஃபெக்ட் ஆகாதவர். 3 குணங்கள் உண்டி அஃபெக்ட் ஆகாம இல்ல, எதுவுமே டைம் ஃபேக்டர் அஃபெக்ட் ஆகாது, எதுவுமே அவருக்கு அஃபெக்ட் ஆகாது. பிரம்மன் ரியலைசேஷன், பிரம்மனோய் பிரதிஷ்டாய அமிர்தஸ்யாவிய தஸ்யச்ச சாஸ்வதஸ்ய தர்மச்ச சுகசை சாந்திய கஸ்யச்ச அப்படின்ற ஸ்டேஜ் அவர் ரீச் ஆறாரு. அந்த ஸ்டேஜ ரீச் ஆறாரு அப்படின்றதா பிரம்மன் ரியலைசேஷன். அதுக்கப்புறம் அவரு சத் சக்கர யோகா அப்படின்னு பண்ணுவாரு. அப்படின்னா அப்படி அந்த ஏர் ரைட் சுவாசத்தை வந்து பாட்டா மேல ஏத்துப்பாரு. இங்க ஏத்துவாரு, பேலட் ஏத்திட்டு தலை செரிப்ரல் மேல ரிலீஸ் பண்ணி டைரக்டா அங்க இருந்து ஸ்ட்ரெயிட்டா அவர் வந்து பிரம்மலோகத்துக்கு போயிடுவாரு. பிரம்மலோகத்துல இருந்து மறுபடியும் பிரம்மலோகத்துக்கு கூட போக மாட்டாரு, சில தடவை டைரக்டா பிரம்ம ஜோதியிலேயே போயிடுவாரு. அந்த பவர் அவருக்கு வரும். அந்த ஸ்டேஜ் எப்பவும் அவர் ஆசையை விடணும், அப்பவும் கிராஸ் பாடியும் விடுவாரு, சட்டில் பாடியும் விட்டுட்டு பிரம்மஜோதி போவார்.
பிரம்ம ஜோதியில இருந்து ரொம்ப நாள் ஆச்சு போர் அடிச்சிச்சுன்னா வருவாரு, இல்ல பிரம்ம ஜோதியில இருந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணா பரபிரம்மனான ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், அதாவது வைகுண்டத்தை போய் அடைவாரு இன் ஒன் ஆஃப் த ஃபார்ம்ஸ். இதுதான் அவங்களோட லாங் ப்ராசஸ். எது ஈஸியோ நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒருவேளை அது பிடிச்சிருந்தா அதை ஃபாலோ பண்ணலாம். பக்தி யோகா இதுல எல்லாம் பிடிச்சிருந்தா சித்தர்கள்லாம் வருவாளா? இதுல சித்தர்கள்லாம் வருவார்களா? ஆமா, சித்தர்கள் எல்லாம் இதுலதான். ஓகே. அஷ்டாங்க யோகிகள், மிஸ்டிக் பிராக்டிசஸ், சித்திகள், இதெல்லாம் பண்றவங்களாம் அதுலதான் வருவாங்க. அதுலயும் 2 கேட்டகரி தான் நான் உங்களுக்கு சொன்னேன். விராட் ரூபாவை பண்றவங்க அட்டாச்சா இருந்தாங்க, டிட்டாச்சா இருக்கிறவங்க பரமாத்மாவை. ஒருவேளை மாதாஜி அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா நீங்களும் அந்த ரூட் ஃபாலோ பண்ணலாம். ஆனா நம்ம எப்பவும் போய் ஃபாலோ பண்ணலாம். 2 நிமிஷம் கிளாஸ்க்கு பண்றதுக்குள்ளேயே நம்ம லோட பேசுவோம். நம்ம 10 டைரக்ஷன் வரும். இங்க கிளாஸ் நான் ஜூம் ஆன் பண்ணிட்டு அச்சோ பால ஆன் பண்ணிட்டு வச்சிருந்தேன்னு ஓடினேன். இப்படி இருக்கோம் நம்ம. கரெக்டா? ஆமா மாதாஜி. எஸ் எஸ். நம்ம எங்க மெடிடேஷன் பண்றோம்? வேண்டாம் மாதாஜி. சாண்டிங்கே பண்ணணும். சாண்டிங்லயே நாங்க we are diverting the mind. ரொம்ப டைவர்ட் ஆகுது. சாண்டிங் வந்தாலே பெரிய விஷயம். அதுவே வர மாட்டேங்குது. ஆமா, சாண்டிங்கே மாதாஜி கான்சென்ட்ரேஷனோட வர கோலோகமே மாட்டேங்குது. போயிட்டு என்ன மாதாஜி? நாங்க கோலோகமே போயிட்டு மாதாஜி. சரிம்மா. நம்ம எல்லாம் கோலோகம் கோலோகம் நம்மளாம் கோலோகம் வாசிக்கலாம். அங்க புக் பண்ணிட்டு போயிடும். ரைட், அங்க போறோம். சரிங்களா? சோ இதோட நம்ம கிளாஸ முடிச்சுக்கலாம். அடுத்த தடவையாவது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்லோகா 2 ஸ்லோகா பண்ணா இது ஒரு வருஷம் நான் எடுத்துட்டு போயிடுவேன் போல இருக்கு. அடுத்த வாரத்துல கொஞ்சம் ஸ்பீடா கேட்சப் பண்ணிட்டு போயிடணும். இதே நான் பண்றேன்னா இது பிகினிங்ல இந்த வெர்சஸ் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் நமக்கு ஃபாஸ்டா போயிடலாம். லைட்டு டார்ச் அதெல்லாம் முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் மமைவாம்சோ ஜீவலோகி ஜீவபூத சனாதனா மனசஸ்திரியான் இதெல்லாம் டக்குன்னு உங்களுக்கு வந்து சரிங்களா? சோ இதோட நான் முடிச்சுட்டு மீண்டும் நாம் அடுத்த டியூஸ்டே சந்திக்கலாம். ஒரு வேளை நான் அடுத்த டியூஸ்டே வர முடியலன்னா நான் வெட்னஸ்டே சந்திக்கிறேன். தானிஸ்ரீ மேம் இன்னைக்கு கிளாஸ் இருப்பாங்க. சோ டியூஸ்டே மார்னிங் ஒன்லி மெசேஜ் கொஞ்சம் கவனிங்க. சரிங்களா? நான் அதோட எண்ட் பண்ணிடுறேன். அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டுருக்காரு பிரபு. அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டாச்சு பிரபுஜி, போட்டாச்சு. நாங்க போட்டுட்டோம் மாதாஜி. தேங்க்யூ சோ மச். சரி, எல்லாரும் ப்ளீஸ் படிச்சுட்டு வாங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ மாதாஜி. சீதாலட்சுமி மாதாஜி கூட கொஞ்சம் கால் பண்ண சொல்லுங்க. மோகன்தாஸ் பிரபு நல்லா பேசுவாங்க. சீதாலட்சுமி மாதாஜி அண்ட் விக்டோரியா மாதாஜி கொஞ்சம் வராதவங்க கிட்ட பேசிட்டு அவங்களையும் இங்க கோலோகத்துக்கு பேக் பண்ணிட்டு கூட்டிட்டு வந்துருங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா.